ஓகே. இப்போ நம்ம டைரக்டா இதுக்கு போகலாம், செஷன் போகலாம். ஸோ நம்ம போன கிளாஸ் வரைக்கும் நம்ம எடுத்தது யாராச்சும் ஒருத்தர் ப்ரீஃப் பண்ண முடியுமா? நம்ம டைரக்டா இதுக்கு போகலாம், செஷன் போகலாம். ஸோ நம்ம போன கிளாஸ் வரைக்கும் நம்ம எடுத்தது யாராச்சும் ஒருத்தர் ப்ரீஃப் பண்ண முடியுமா? நம்ம டைரக்டா இதுக்கு போகலாம், செஷன் போகலாம். ஸோ போன கிளாஸ் வரைக்கும் நம்ம எடுத்தது யாராச்சும் ஒருத்தர் ப்ரீஃப் பண்ண முடியுமா? ஹரே கிருஷ்ணா. நம்ம போன செஷன்ல என்னெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம்னு ஜஸ்ட் பிரீஃபா யாராச்சும் சொல்லுங்களேன். என்ன டிஸ்கஸ் பண்ணோம்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 2.1ல மதுசூதனர், மது என்ற அரக்கனை கொன்றவர் சொன்னீங்க. ஓகே. உங்களுடைய அறியாமையை அகற்றுவாங்கன்னு சொல்லிட்டு அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட கேட்கிறாரு. ஓகே. அவர் வந்து அந்த கம்பேஷன் அப்படின்றதுல இருக்காரு அவரு. அப்புறம் சோல் பாடி, சோல் எட்டர்னல், பாடி அதுன்ற மாதிரி டெம்பரவரி, அதெல்லாம் சொன்னீங்க. அப்புறம் பகவான் முழுமுதல் கடவுள், பிரம்மன், பரமாத்மா, பகவான். அப்புறம் இந்த கஷ்மலம், இந்த அழுக்கு கலங்கம், இப்படிப்பட்ட கலங்கம் உன்னிடம் எப்படி வந்ததுன்னு பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனை பார்த்து கேட்கிறாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு சத்திரியரா பிறந்திருக்கிறாரு. சத்திரியர் என்ற காரணத்துல தான் அவருடைய கடமை என்பது போர் புரியுது. அதை விட்டுட்டு இந்த மாதிரியான இந்த இக்கட்டான இடையில போர்க்களத்துல இப்படியான ஒரு சூழல் உனக்கு எப்படி வந்தது அப்படின்னு கேட்கிறாரு. நீ இந்த போர்ல ஜெயிச்சுனா உனக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்புறம் பிருதாவின் மகனி அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறகு பிருதானா குந்தி, கிருஷ்ணனின் தந்தையான வசுதேவரின் தங்கை. இந்த இடத்துல சீட பரம்பரை வருது. ஒரு பகவத்கீதையை நம்ம வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு, அதாவது சீட பரம்பரை மூலமா தான் நம்ம கேட்கணும். அர்ஜுனருக்கும் கிருஷ்ணருக்கும் ரத்த சம்பந்தம் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. குட், தேங்க்ஸ் குருஜி. வேற ஏதாச்சும் நீங்க மாதாஜி பிரபுஜி வேற நீங்க சேட் பண்ண விரும்புறீங்களா? வேற என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்ட்டு? நம்ம லாஸ்ட் என்ன டிஸ்கஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணோம்? லாஸ்ட் என்ன டிஸ்கஸ், லாஸ்ட் பாயிண்ட் என்ன டிஸ்கஸ் பண்ணோம்? லாஸ்ட்ல வந்து அவர் வந்து உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அதாவது ஏற்கனவே வந்து அவங்க லார்ட் கிருஷ்ணாவும் அர்ஜுனாவும் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு. அந்த சூழ்நிலையெல்லாம் தாண்டி இப்ப என்ன பண்றாருன்னா, அவர் அர்ஜுனா வந்து கிருஷ்ணர்கிட்ட சரண்டர் ஆகி சீடனா மாறுறாரு. ஒரு விஷயத்தை கேட்கணும்னு சொன்னா நம்ம வந்து சீடனா இருந்தாதான் நம்ம வந்து ஒரு லிசனிங், அவங்க என்ன சொல்றான்னு கேட்டாதான் நம்ம வந்து ஒரு விஷயத்த கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி முடிச்சு பிரபுஜி. கரெக்ட். ஸோ நம்ம அந்த 2.6 முன்னாடி வரைக்கும் என்ன டிஸ்கஸ் பண்ணோம்னா, அர்ஜுனர் அவருடைய கலக்கங்கள் எல்லாம் சொல்றாரு. அவர் புலம்புறாரு. அவர் அர்ஜுனனும் உன்னதமான ஆத்மா தான். ஆனாலும் வந்து அவர் வந்து அந்த 5 வகையான அந்த கலக்கங்கள் என்ன, அந்த 5 வகையான கலக்கங்கள் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்? நம்ம ஒன்று கம்பேஷன் இல்லையா? அவங்க மேல வந்து கம்பேஷன் இருந்தது. கம்பேஷன்னா அவங்க மேல வந்து ஷோயிங் மெர்சி இல்லையா? அவங்ககிட்ட போர் புரிந்து அவங்களாம் மடிஞ்சிருவாங்களே அப்படின்ட்டு இருக்குது. அப்புறம் ரெண்டாவது என்ன பார்த்தோம்? நம்ம ரெண்டாவது என்ன மெயினா பார்த்தோம்? என்ஜாய்மெண்ட் இல்லை. நம்ம வின் பண்ணா போர்ல நம்ம ஜெயிச்சால் கூட அதனால நமக்கு ஒரு சந்தோஷமும் கிடைக்காது. ஏன்னா உற்றார் உறவினர்கள், நம்மளுடைய
குருக்கள் இவர்கள் எல்லாம் அடிந்து போன அதுக்கப்புறம் என்ன நமக்கு அதனால என்ஜாய்மெண்ட் அதுன்னு பார்த்தோம். அப்புறம் நம்ம என்ன பார்த்தோம், அடுத்த பாயிண்ட்னா டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ், தட் இஸ் குலப்பெருமை எல்லாம் அழிந்து விடும் அப்படின்றது பார்த்தோம். அப்புறம் வந்து செயின்ட்லினஸ், தட் இஸ் அது வந்து நமக்கு வந்து சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸை கொடுக்கும், பாவ செயலா வருமே அப்படின்ட்டு மனதில் இருந்தது. அப்புறம் தான் 2.6 நான் என்ன செய்யணும் அப்படின்ட்டு அந்த மனசுல அந்த ஐயம் ஏற்படும். ஸோ அந்த நிலையில் அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர்கிட்ட அப்படியே ஒரு சரணடைகிறாரு. ஒரு குரு வந்து சிஷ்யன் குருஸ்தானத்துல கிருஷ்ணரை ஏற்கிறார். அது வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஸோ நம்ம இப்போ கண்டினியூ பண்ணலாம். என்னன்னா இந்த செகண்ட் சாப்டர்ல நம்ம என்னன்னா கிருஷ்ணர் வந்து இந்த அவருடைய இந்த டிரான்செண்டல் நாலேஜ் ஃபுல்லா நமக்கு ஷேர் பண்ண போறோம். அது நம்ம பார்க்க போறோம். இன்னும் இந்த சாப்டரோட பேர் என்ன, நம்ம இந்த செகண்ட் சாப்டரோடைய டைட்டில் என்ன, செகண்ட் சாப்டரோட டைட்டில் என்ன? கீதையின் உட்பொருளின் சுருக்கம். கரெக்ட், கீதையின் சுருக்கம். ஸோ இந்த செகண்ட் சாப்டர் நம்ம ஃபுல்லா பார்க்கும்போது கீதையின் சுருக்கம் நமக்கு தெரியும். ஸோ அந்த அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டரா நம்ம பார்க்க போறோம். ஓகே, குட். ஸோ நம்ம சாப்டர் எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா 2.1 10 வரைக்கும் அர்ஜுனருடைய டவுட்ஸும் அப்புறம் கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆகிடுறாரு. 11 30 வரைக்கும் ஞானம், தட் இஸ் ஃபைட், தட் இஸ் நம்ம போர் புரிய வேண்டும். என்ன எப்படின்னா நமக்கு இந்த நம்மளுடைய ஆத்மாவுக்கு டெத், தட் இஸ் முடிவு கிடையாது அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து 31 to 38 கர்ம காண்டா. ஸோ நமக்கு அதனால் இந்த போர் புரிய வேண்டும், அதனால் கிடைக்கக்கூடிய வெற்றி வந்து என்ன, வெற்றியோ தோல்வியோ, அது இந்த போர்னால் வருந்தது நம்மளுடைய இட் கம்ஸ் ஃப்ரம் நாட் ஃபைட்டிங். தட் இஸ் வெற்றியினால நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய சந்தோஷமும் சரி, நம்ம போர் புரியாமல் இருந்தால் அதனால நமக்கு வந்து பாவ செயலா வருமா இல்லையா, இதெல்லாம் பற்றி படிக்க போறோம். கர்ம காண்டா பற்றி படிக்க போறோம் நம்ம. அப்புறம் 39 to 53 புத்தி யோகா பத்தி, நிஷ்காம கர்மா, தட் இஸ் போர் புரியும் பொழுது எந்த விதமான ஒரு ரியாக்ஷன்ஸும் நம்ம செய்யக்கூடிய செயலில் நமக்கு வராமல் இருக்கிறது எப்படி, அதை பற்றி எல்லாம் நம்ம பார்க்க போவோம். நிஷ்காம கர்ம யோகத்தை பற்றி படிப்போம். அப்புறம் 54 to 72 வரைக்கும் ஸ்தித பிரஜா. அப்படின்னா போர் புரியும் போது நம்ம கிருஷ்ணர் ஸ்ரத்த வந்து ஃபுல்லா கிருஷ்ணர்ல இருக்க வேண்டும், அதுவும் பார்க்க போறோம் நம்ம. ஸோ நம்ம வந்து இந்த கிளாஸ்க்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தோம், இந்த பகவத்கீதை இந்த போரானது, குருக்ஷேத்திர போரானது போர் ஒரு 2 ஆர்மிக்கு அகேன்ஸ்டா இருக்கிற போர் மட்டும் கிடையாது, 2 படைகளுக்கு அகேன்ஸ்டா இருக்கிற போர் மட்டும் கிடையாது. இவை எல்லாம் நம்ம வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் அப்படின்ட்டு நம்ம இதை பத்தி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஓகே, ஸோ 2.1 10 வரைக்கும் அர்ஜுனோட டவுட் சரண்டர் பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ அதுதான் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணப்போம். இப்போ பிரபுஜி மாதாஜி வந்து கிளியராக வந்து இதை பற்றி சொன்னாங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்தோம். அர்ஜுனர் 2.7 இப்பொழுது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கர்மித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக அப்படின்ட்டு இவர் அர்ஜுனர் சொல்றாரு. இது வரைக்கும் நம்ம அன்னைக்கு பார்த்தோம். ஸோ நம்ம டீட்டெயிலா கார்பண்ய தோஷம் என்ன அப்படின்னு நம்ம டீட்டெயிலா பார்த்தோம். தட் இஸ் பிரீஃபா சொல்ல முடியுமா, கார்பண்ய தோஷம்னா என்ன அப்படின்ட்டு? கார்பண்யம்னா யாரு? நம்ம இன்னைக்கு பார்த்தோம் இல்லையா, கார்பண்யர் அப்படின்னா யாரு, யார நம்ம கார்பண்யர் சொல்லுவோம்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
கார்பண்யர் அப்படின்னு நம்ம யார சொல்லுவோம் அப்படின்னா கர்மித்தனமான கர்மிகள் யாராவது மத்தம் யாரெல்லாம் உழைக்கிறாங்களோ அவங்கள. இல்ல யாரெல்லாம் கர்மித்தனமாக இருக்கிறார்களோ அவர்களை தான் கார்பண்யர் அப்படின்னு சொல்லுவோம். இருந்தும் ஓகே ஓகே. கொடுக்காம இருக்கிறவர்களை தான் கார்பண்யர். அதை ரொம்ப டீட்டெயிலா பேசணும் இல்ல, இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணோம். ஏன்னா மனித பிறவியானது வந்து கிருஷ்ணரிடம் சரணடைந்து அவருக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு சான்ஸ் நமக்கு. அதை மறந்து விட்டு அதை விட்டு பல்நோக்கு செயல்களில் நம்ம ஈடுபட்டால் நம்ம வந்து ஒரு கார்பண்யனுக்கு சமமாக இருக்கிறோம். அதே மாதிரி ஒரு மனிதனுடைய தன்மை என்னன்னா நம்ம டீட்டெயில் அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணோம், கடவுளுடன் சென்றடைய வேண்டும் என்று. அதை மறந்து விட்டு இங்க இருக்கிற இந்த மெட்டீரியல் டிசைர்ஸ்லயே நம்ம மூழ்கி இருந்தோம்னா அது கார்பண்யம். ஸோ அதனால கார்பண்ய தோஷம் அப்படின்னா கர்மித்தனமான வாழ்க்கையை கடைபிடிக்கிறது தான் கார்பண்யர் அப்படின்னு நம்ம டீட்டெயிலா பார்த்தோம். ஓகே, ஸோ இப்போ என்னது சீன் என்னது, அர்ஜுனர் வந்து கிருஷ்ணருடைய சீடராக நிலைமையில் இருக்கிறார். அதான் செட்டிங். இப்போ நம்ம அதெல்லாம் அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி அந்த மாதிரி செட்டிங் வரட்டும். ஸோ இந்த செல்ஃப் ரியலைஸ் பர்சன்ஸ்னா யாரு? நம்மளை பற்றி, தட் இஸ் நம்மளை பற்றி, ஒருவரை பற்றி நன்றாய் தெரிந்து கொண்டிருக்கிறார், அவருக்கு அறிவுள்ள நிலையில் இருக்கிறார் அப்படின்னா அந்த அறிவானது என்ன? அறிவு என்பது என்ன சொல்ல முடியுமா யாராச்சும்? பகவானை பற்றி அறிவு, ஞானம். ஓகே ஓகே, சொல்லலாம். பாக்கி ஏதாச்சும் ஆட் பண்ண விரும்புறீங்களா? வேதங்களை அறிந்தவர்கள். அது என்ன சொல்றது, வழி வழியாக வந்த சாஸ்திரங்களை அறிந்து வேதங்களை அறிந்தவர்கள் ஞானிகள். இல்ல, நான் வந்து இங்க வந்து நம்ம செல்ஃப் ரியலைஸ் பண்ணும்போது நம்ம வந்து அறிவுள்ளவர்களுக்கு தான் புரியும், அறிவுள்ளவர்களுக்கு தான் தெரியும் சொல்லு. பாக்கி எல்லாம் அறிவில்லாதவர்கள் எல்லாம் பார்த்தோம் நம்ம. சோ அறிவு என்பது என்ன? சொல்லுங்க பிரபுஜி. தன்னுணர்வு பெற்றவர்கள். சொல்லுங்க பிரபு. தன்னுணர்வு பெற்றவர்கள், அதாவது தன்னை அறிந்தவர்கள், தன்னுணர்வு பெற்றவர்கள். தன்னுணர்வு தன்னுணர்வுனா என்ன? கரெக்ட். தன்னுணர்வுனா என்ன? நம்மளை நாமே அறிஞ்சு நல்லது எது கெட்டது எது அப்படின்ற மாதிரி. இது ஏதாவது வாட் இஸ் ரைட் வாட் இஸ் நாட் ரைட் அப்படின்ற மாதிரி. ஓகே, அப்படி சொல்லலாம். ஸோ ஆனால் கரெக்டான நம்ம ஒரு சொல்லணும்னா, ஓகே இவருக்கு தன்னுணர்வு பெற்றவர் அப்படின்னு ஒருத்தர் சொல்லணும் அப்படின்போது நம்ம என்ன எப்படி டிஸ்கிரைப் பண்ணலாம்? சொல்றது கரெக்ட், தவறு கிடையாது. ஆனா கரெக்டான டிஸ்கிரிப்ஷன் நம்ம என்ன சொல்லலாம்? ஒரு தன்னுணர்வு பெற்றவர் சொல்லுவோம். அப்படி என்றால் ஞானம் என்றால் என்ன? பகவத்கீதையில நம்ம 5 இது படிக்கிறோம் இல்லையா? ஆமா. அதுல வந்து ஞானம் பெறும்பொழுது நமக்கு என்ன புரியுது? That is, we are the soul. We are right. We are not the body. We are the soul. அந்த ஞானம் தெரியும். ஜீவாத்மா. So அது தெரியும். We are ஜீவாத்மா இல்லையா? We are soul. We are the spirit soul. We are not the body. அது நம்ம அந்த அறிவு நமக்கு கிடைக்கும். அப்படிதான் செல்ஃப் ரியலைசேஷன். அது கிடைக்கும் போது என்ன தெரியும் நமக்கு? நம்ம எல்லாம் கிருஷ்ணரின் பின்ன பகுதிகள் நமக்கு புரியும். ஸோ அதனால நமக்கு என்ன தெரியும்? ஓகே, நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்னன்னா நம்ம திரும்பியும் கிருஷ்ணரிடம் திருவடிகளில் சென்றடைகிறது தான் நமக்கு சச்சிதானந்தம், தட் இஸ் நித்தியமான ஆனந்தம் நமக்கு கிடைக்கும். அதுதான் நம்மளுடைய உன்னதமான நிலை. அந்த புரிதல் எல்லாம் நமக்கு உண்டாகும். ஓகே, ஸோ செல்ஃப் ரியலைசேஷன் ஃபர்ஸ்ட் இது மெயினாக அதுதான். த டிஃபரன்ஸ் பிட்வீன் த பாடி அண்ட் சோல் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரியும் போது தட் இஸ் நம்ம செல்ஃப் ரியலைசேஷன் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்படும் போது தெரிஞ்சுக்கும் போதுன்னா அவங்கள பிராமணாஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பிராமணர்கள் அந்த உயர்ந்த நிலையில் தன்னிலையை தெரிந்து கொள்ள முற்படுகிறார்கள். ஆனால் அது இல்லாம வந்து பௌதிக ஆசையில் ஈடுபடுபவர்கள் நம்ம தான் கிருப்பணாஸ் அப்படின்னு சொல்றோம். கிருப்பணர்கள் அப்படின்னா யாரு? நம்ம இப்பதான் பார்த்தோம், கார்பண்ய தோஷம் சொன்னோம் இல்லையா? அவங்க யாரு அப்படின்னா மைசஸ், தட் இஸ் அவர் கர்மித்தனமானவர்கள், இருந்தும் செய்யாதவர்கள், இருந்தும் கொடுக்காதவர்களை தான் நம்ம கர்மிகள் சொல்றோம். அதுதான் நம்ம கர்மித்தனமான அவர்கள் அப்படின்னு சொல்றோம்.
ஸோ ஏன்னா அது எப்படின்னா ஒரு வகையான ஸ்கின் டிசீஸ் மாதிரி. ஸ்கின் டிசீஸ்னா என்னுடையது, என்னுடைய குடும்பம், என்னுடைய நாடு, என்னுடைய எல்லாம் என்னது, எனக்கு வேணும், எனக்கு இந்த மாதிரி சொல்றது எப்படின்னா ஒரு ஸ்கின் டிசீஸ் இருக்கிற மாதிரி அதுக்கு ஏற்ற அப்படின்ட்டு பிரபுபாதர் வந்து பர்பட்ல டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. ஆனா அதே வந்து தன்னுணர்வு பெற்று கிருஷ்ணருக்காக எல்லாம் செய்யணும் அப்படின்னு கிருஷ்ணர் தான் நம்மளுடைய ஒரிஜினல் குரு, ஆதி குரு அவர் தான், கிருஷ்ணர் தான். அவர் சொல்றபடி தான் நம்ம கேட்கணும். நம்மளுடைய ஆத்மா வந்து அவரிடம் சரணடைந்து அவருக்கு பணிவிடை செய்ய வேண்டும். இதெல்லாம் நமக்கு தெரியும் பொழுது நம்ம வந்து தன்னுணர்வை பெறுகிறோம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். ஓகே, இப்போ நம்ம அடுத்த ஸ்லோகங்கள் பார்க்கிறோம். ஸோ டெக்ஸ்ட் 2.8 இந்த தமிழ் இது மட்டும் யாராச்சும் படிங்க. யார் படிக்கிறீங்க? இங்க இது டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிங்க. யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க பிரபுஜி, படிங்க. என் புலன்களை வரட்டுகின்ற இந்த சோகத்தை போக்க ஒரு வழியையும் என்னால் காண முடியவில்லை. மேலுலகில் அதிபதியாக இருக்கும் தேவர்களைப் போல எவ்வித எதிரியும் இல்லாத வளமான ராஜ்யத்தை இப்பூவுலகில் நான் அடைய பெற்றாலும் இந்த சோக நிலையினை என்னால் அகற்ற முடியாது. ஓகே, சோ அவர் என்ன சொல்றாரு? இந்த என் புலன்கள் வரட்டுகின்ற இந்த சோக போக்க ஒரு வழியையும் சோகத்தினை போக்குறதுக்கு எனக்கு எந்த வழி கண்டுபிடிக்க முடியவில்லை. மேலுலகில் அதிபதியாக இருக்கும் தேவர்களைப் போல எவ்வித எதிரியும் இல்லாத வளமான ராஜ்யத்தை இவ்வுலகில் நான் அடைய பெற்றாலும் இந்த சோக நிலையில் என்னால் அகற்ற முடியாது. ஏன் அவர் சொல்றார்? மனசுல இந்த 5 பாயிண்ட் இல்லையா நம்ம பார்த்தோம் முன்னாடியே. ஸோ எனக்கு வந்து நான் வெற்றி பெற்றாலும் எனக்கு வந்து மனது சோகத்துல தான் இருக்கும் அப்படின்ட்டு அந்த நிலையில இருக்காரு. ஸோ அவரை நல்ல வழியை யாரு காட்ட முடியும்? அவருக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் தான் அவர் காட்ட முடியும். ஒரு குருவினால் தான் ஒரு இந்த சஞ்சலம் அடைந்த மனதினை சஞ்சலம் அடைந்தவர்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும் என்றால் ஒரு குருவின் உதவி தேவை. அதனாலதான் நம்ம சொல்றோம் குருவும் தேவை, சாது சங்கா, நல்ல இந்த சங்கம். நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இருக்கு, இஸ்கான் இருக்கு. இஸ்கான்ல வந்தோம்னா எல்லாரும் கிருஷ்ணனை பத்தி தான் பேசுவோம், கிராம கதை பேச மாட்டோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு சிச்சுவேஷன் உங்களுக்கு தேவை. ஆனா வழிகாட்டுறது யாரு வழிகாட்ட முடியும்? ஒரு குருவால் தான் வழிகாட்ட முடியும் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்ல முன்னேறணும் என்றால், நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறணும் என்றால், தன்னுணர்வில் நிறைபெற வேண்டும் என்றால் நமக்கு ஒரு குருவின் இது தேவை. ஓகே, அது நம்ம மனதில் வச்சிருக்கணும். இதுதான் வந்துட்டு இதுல நம்ம சைத்தன்ய சரித்தாமிர்தத்துல மத்திய லீலையில இந்த 8வது சாப்டர்ல 178வது ஸ்லோகத்துல அப்படி சொல்றாங்க. எப்படின்னா, கீபா விப்ரா கீகா நியாசி சூத்ர கேனே மாயா ஏயி கிருஷ்ண தத்துவ வேதா சேயி குரு ஹயா அப்படின்ட்டு. ஏன்னா அதோட அர்த்தம் என்னன்னா, ஒருத்தர் வந்து ஒரு பிராமணனா இருக்கலாம், ஒரு சன்னியாசியா இருக்கலாம், இல்ல வந்து ஒரு சூதரா கூட இருக்கலாம். ஆனால் அப்படி இருக்கிறவர்கள் வந்து இந்த நம்மளுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருடைய கைடன்ஸ் தேவை. நம்மளுடைய ஆன்மீக பாதையில் முன்னேற வேண்டும் என்றால், நம்ம எப்படி பிறந்தோம், எந்த வர்ணத்தில், எந்த ஆசிரமத்தில் இருக்கோம் மட்டும் இல்லை, நம்ம வந்து வழி தவறி விழுந்து விட்டால் நம்மளை வந்து வழி நடத்த வேண்டும் என்றால் ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு ரொம்ப தேவை நமக்கு. இல்லாட்டி என்னன்னா ஏன் தேவை அப்படின்னா, அவர் இந்த வழியில் முன்னாடி நடந்து சென்றிருக்கிறார். அவருக்கு தெரியும் எப்படி நடத்தணும்ட்டு. ஏன்னா நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கலங்கிய மனது நமக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நிலைமையில வழி கைப்பிடித்து நல்ல வழியில் நடத்த செல்ல வேண்டும் என்றால் ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு தேவை. நம்ம குழந்தையா இருக்கு, ஒரு குழந்தைய எடுத்து கூட்டிட்டு போறோம்னா அவங்க பேரண்ட்ஸ் தான் கூட்டிட்டு போவாங்க இல்லையா? குழந்தைக்கு தனியா போனா நான் கீழே விழுந்துடும், வழி தவறி போயிடும் இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் நடக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம ஆன்மீக வழியில் முன்னேற வேண்டும் என்றால் நமக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் குருவுடைய ஹெல்ப் தேவை. அது நம்ம ரியலைஸ் பண்ணணும். அதுதான் வந்து இங்க இந்த அர்ஜுனோட நிலை இப்போ அந்த மாதிரி நிலை. ஆனா அதனாலதான் அர்ஜுனன் நம்ம பார்த்தோம் இந்த டெக்ஸ்ட் 7ல அவர் வந்து குருவிடம் சரணடைந்து விட்டார். ஓகே, இப்ப என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தோம். ஓகே, டெக்ஸ்ட் 9 உடைய டிரான்ஸ்லேஷன் அரேஞ்ச் படிங்க.
எல்லாரும் டேர்ன்ஸ் எடுத்து படிக்கலாமே, தமிழ் புக் இருக்குல்ல, படிங்களேன். இல்லாட்டி இதை இங்க நான் ஷேர் பண்றது தெரியுதுல்ல, இல்ல ஸ்கிரீன்ல தெரியுது இல்லைங்களா? தெரியல மாதாஜி, பிரபுஜி வரல. வரலையா? வரல, ஸ்கிரீன்ல வரல ஓ பிரபு. சாரி, அது ஷேர் பண்ண என்னன்னு தெரியல. ஓகே, ஒரே மினிட், நான் ஷேர் பண்றேன். நான் ஸ்கிரீன்ல ஷேர் ஆகுதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒரே மினிட். ஷேர் ஆகுது நினைச்சிட்டு இருந்தேன். சாரி அபவுட் இட். இப்போ ஷேர் ஆகுதுங்களா? இன்னும் வரலையா? வந்துட்டு இருக்கு, வரல. பிரபுஜி வந்துருச்சு. ஓகே, குட். ஓகே, தேங்க்யூ. எது படிக்கணுமா பிரபுஜி? படிக்கலாம். டெக்ஸ்ட் 9 இங்க இருக்குல்ல, இது படிக்கலாம். சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கூறிய பின் எதிரிகளை தவிக்க செய்வனான அர்ஜுனன், கோவிந்தா நான் போயிட மாட்டேன் என்று கூறி அமைதியாகிவிட்டான். ஸோ இந்த மாதிரி சொல்லி முடிச்சு என்ன ஆகுது, அப்படியே சைலண்ட் ஆயிட்டார் அவர். நினைச்சு பாருங்க, அந்த நிலைமை போர்க்களத்துல இந்த மாதிரி நடக்குது, அப்படியே சைலண்டா இருக்கிறார். ஸோ அந்த டைம்ல திருதராஷ்டிரம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார்ல. ஓஹோ, அர்ஜுனன் வந்து இனிமே வந்து இங்க இருந்து போர்ல இருந்து பின்வாங்கி போறாரு அப்படின்னு எல்லாம் அவர் நினைச்சிட்டு இருப்பார். ஆனா சஞ்சயன் வந்து என்ன சொல்றாரு அவர்கிட்ட, கிடையாது, அர்ஜுனர் வந்து ஒரு பெரிய போராளி. ஸோ அவர் வந்து போர்க்களத்துல இருந்து பின்வாங்குவாருன்னு நினைக்காதீங்க அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. இவர்கிட்ட எடுத்துரைக்கிறார். அதனாலதான் அந்த பர்டிகுலர் வார்த்தை உபயோகிக்கிறார். என்ன அது, அந்த ஸ்லோகத்துல என்ன இம்பார்ட்டன்ஸ் இது, அதுல வேர்டு, அதுல இந்த ஸ்லோகத்துல எதிரிகளை தவிக்க செய்பவன். கரெக்ட், எதிரிகளை தவிக்க செய்பவன், பரந்தப இல்லையா? கரெக்ட், பரந்தப அப்படின்னா எதிரிகளை தலைக்க செய்கிறவன். அவர் வந்து டைரக்டா சொல்லாம இன்டைரக்டா சொல்றார். பரந்தப அப்படின்னா எதிரிகளை தலைக்க செய்கிறவன் அப்படின்ட்டு அவரு இன்டைரக்டா சொல்றாரு. ஸோ அதனால அடுத்து என்ன நடக்குதுன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். 10 படிங்களா? பரத குலத்தோர்களே, அச்சமயத்தில் இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் துயரத்தால் பாதிக்கப்பட்டிருந்த அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் புன்சிரிப்புடன் பின்வருமாறு கூறினார். அர்ஜுனர் நமக்கு தெரியும், இல்லாட்டி கிருஷ்ணர் நமக்கு தெரியல. அவரு தான் நம்ம எல்லாருடைய மனசுலயும் எப்படி இருக்காரு, அவரு பரமாத்மாவா இருக்காரு. அவருக்கு எல்லா உயிரினங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு நல்லாவே தெரியும். அர்ஜுன மனதில் என்ன நடக்குதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். அதுதான் அவரோட புன்சிரிப்பா வந்து அர்ஜுனர் வந்து சொல்றார். என்ன சொல்ல போறா நம்ம இனிமே பார்க்கலாம் நம்ம. ஓகே, அதனாலதான் பரத குலத்தில் தோன்ற பாரத குலத்திலே அப்படின்றார். அது அர்த்தம் என்ன? ஏன் அந்த வார்த்தை உபயோகிக்கிறார் அவருங்க? ஓ டிசெண்டன்ட் ஆஃப் பாரதா, பாரத குலத்தில் தோன்றியவரே அப்படின்னு சொல்றாரு இல்லையா? எதனால? நம் நாடு பாரத நாடுன்னா. ஸோ நம்ம பார்த்தோம்னா இந்த டைனாஸ்டி இருக்குல்லையா, பாரத இதில், தட் இஸ் நம்மளுடைய பாகவத்தில் படிக்கும் போதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ வந்து இந்த பாரத நம்ம நாடு, இந்த கம்ப்ளீட் பிரபஞ்சத்தையும் ஆண்டவர் வந்து பாரத மகாராஜா. ஸோ அதனால அந்த குலத்தில் வந்தவர் தான் இவர், யாரு, அர்ஜுனர். ஸோ அதனால்தான் பாரத குலத்தில் தோன்றியவரே, பரத குலத்தில் தோன்றியவரே அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஏன் பாரதம் சொல்றாங்க? அதனாலதான் பாரதம் சொல்லும்போது பாரதர் வந்து ஆண்ட இடம், அந்த குலத்தில் தோன்றியவர். அதனாலதான் வந்து பாரத குலத்தில் தோன்றியவரே அப்படின்னு சொல்றாரு அவர். அதே சமயத்தில் இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியால் துயரத்தால் பாதிக்கப்பட்டிருந்த அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் புன்சிரிப்புடன் இவ்வாறு கூறினார் அப்படின்ட்டு. ஏன் புன்சிரிப்பு? அவருக்கு அவருடைய மனது தெரியறத நான் வந்து சொன்னேன். ஓகே, ரைட். ஸோ இந்த இடத்துல நம்ம
முன்னாடியே நீங்க ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. நான் திருப்பியும் வந்து இந்த இடத்துல அதை பத்தி நம்ம ஞாபகப்படுத்துறது கரெக்டா இருக்கும். அர்ஜுனர் வந்து ஏன் கிருஷ்ணர் இந்த பகவத்கீதை உபதேசத்துக்கு தேர்ந்தெடுத்தார்? பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க பிரபுஜி. அவர் வந்து அவரு தர்மத்தை காப்பாறணும், அவர் போர் படை செய்யறதுக்கு உகந்த ஆளு. அது மட்டும் இல்ல, இவரோட நெருங்கிய உறவு. அதனாலதான் அவர் தேர்ந்தெடுத்தார் பிரபுஜி. ஓகே, வேற எல்லாம் ஆட் பண்ண விரும்புறீங்களா? மாதாஜி, பிரபுஜி, நீங்க ஆட் பண்ண விரும்புறீங்களா? கிருஷ்ணர் ஏன் சொல்லுங்க. பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் ஒரு கால நர நாராயணர்களாக இருந்தவர்கள். ஓகே, ஒவ்வொரு உயிர் ஈருடலாய் வாழ்ந்தவர் அவங்க 2 பேருமே. சோ அந்த காரணத்தினாலேயே பகவானும் அர்ஜுனாவும் பிறந்திருக்கிறாரு. இந்த அவர்கள் மூலமா இந்த கீதையை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தணும் தான் பார்ப்போம். ஓகே, அக்ரி. ஆனா வந்து மெயினா கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு இல்லையா, என்ன விஷயத்தினால வந்து இந்த மாதிரி அர்ஜுனரை வந்து இந்த பகவத் கீதா உபதேசத்துக்கு தேர்ந்தெடுத்தார் அப்படின்ட்டு. கிருஷ்ணரோட பக்தரா இருந்ததுனால. அவர் ஒரு கிருஷ்ணருக்கு பக்தர், நண்பராகவும் பக்தராகவும் இல்லையா. ஆமா, இப்ப நம்ம வந்து ஏதாச்சும் ஒருத்தர் கான்பிடென்ஷியல் மேட்டர் சொல்றோம் அப்படின்னு யாரை நம்ம தேர்ந்தெடுப்போம்? நமக்கு நல்லா தெரிஞ்சவங்கன்னு சொல்லும்போது அவரை பத்தி தெரிஞ்சிருக்கணும். அவரு வந்து அது ஆட்டோமேட்டிக் அவர்கிட்ட நல்லா பழகி நம்ம தெரிஞ்சிருக்கும் போது தெரியும், ஓ அவருக்கு அது உகந்த ஆளா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அவரு வந்து கிருஷ்ணருக்கு அர்ஜுனர் ஒரு நல்ல டிவோட்டி அப்படின்னு தெரியும். அதே மாதிரி அவரோட நண்பரும் கூட. சாக்கிய பாவத்தோடைய ஒரு எடுத்துக்காட்டே வந்து யாரு? அர்ஜுனர் தான். ஸோ அதனாலதான் அவரு இந்த கீதா உபதேசத்தை அர்ஜுனருக்கு மொழிந்தார் அப்படின்ட்டு நம்ம அதில் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, நம்ம இப்போ அடுத்த இதுக்கு பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு போறோம். இப்போ நம்ம 2.11 30 வரைக்கும் இங்க என்ன பார்க்க போறோம்னா, அர்ஜுனர்கிட்ட ஒரு ஞானத்தை புகட்டுறார். என்ன சொல்றாரு கிருஷ்ணர்? சொல்றாரு, அர்ஜுனா போரிடு, இந்த ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது, முடிவு கிடையாது அப்படின்ட்டு சொல்றாரு. அது என்ன அப்படின்ட்டு நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஓகே மாதாஜி, யாராச்சும் படிங்களேன். யார் இது ஸ்லோகம் படிச்சு இது சொல்ல முடியுமா? படிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச அசோச்யான் அன்பசோஸ்தஸ்வம் பரஜஸ்தா வாதம் ஷாச்ச பாஷசே தத்தா சுயின் அகதாசும்ஷ்ட நானு சோச்சந்தி பண்டிதஹ. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவொளியை போல் பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக நீ கவலைப்படுகிறாய். அறிஞர்கள் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவது இல்லை. ஹரே கிருஷ்ண. சோ அவர் என்ன சொல்றாரு? தட் இஸ் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்ன சொல்றாரு? அவரு அறிவாளியை போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவர்கள் நீ கவலைப்படுகிறாயே அப்படின்னு சொல்றார். சோ அறிவாளியை போல பேசும் அப்படின்னு சொல்லும்போது என்ன, அர்ஜுனர் வந்து இந்த இதெல்லாம் சொன்னார்ல, எடுத்துரைத்தார் இல்லையா, இந்த மாதிரி வந்து பாவச் செயல் இதெல்லாம் எடுத்துரைக்கிறார். அப்படி எடுத்து உரைக்கும் பொழுது ஆனால் அவை எல்லாம் என்ன, அறிவுள்ளவையா அறிவற்ற இதா அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு போர்க்களத்தில் ஒரு போர் வீரன் அதை பத்தி சொல்றது வந்து அறிவில்லாய்மை இல்லையா. நம்ம வந்து எக்ஸாம்பிள் நிறைய பார்த்துட்டோம். தட் இஸ் போர் முனைக்கு சென்று இந்தியா பாகிஸ்தான் வாரே வச்சுக்கோங்க. போர் முனைக்கு சென்று போர் வீரன் வந்து செய்யறதெல்லாம் பாவச்செயலா இருக்க போகுது, மற்றவங்களை கொல்லக்கூடாது அப்படின்னா நினைச்சு திரும்பி வந்தா என்ன ஆகுது நம்ம நாடு? ஸோ அவருடைய கடமையை செய்யாமல் திரும்பி வர்றதுனால அது வந்து உகந்த செயல் கிடையாது. ரெண்டாவது, நம்ம வந்து இன்னைக்கு கிளாஸ் தொடங்கும் போது நம்ம ஒரு சின்ன ஒரு கேள்வி டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, ஒரு பர்டிகுலர் டாபிக். என்னது? அறிவுள்ளவர் யார் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். அறிவுள்ளவர் யாரு?
அறிவு உள்ளவர் யார்? நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா அந்த இன்னைக்கு செஷன் ஆரம்பிக்கும் போது, ஒருவருக்கு அறிவு உண்டு அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும்னா அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? எல்லாம் தெரிந்தவர் அறிவுள்ளவரா? என்ன அது எல்லாம் சொல்லும்போது என்ன அது? பக்தி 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 நிலை. பக்தி. சரி, ஆனால் என்ன அந்த ஸ்பெசிபிக்கா தெரிஞ்சிருக்கும்? என்ன அறிவு இருக்க வேண்டும் அவருக்கு? ஆத்மாவை பற்றி அறிந்திருக்க வேண்டும். ஆமா, ஆத்மா. தட் இஸ் ஆத்மாவை பத்தி தெரிஞ்சு என்ன தெரிஞ்சிருக்கணும்? ஆத்மாவை பத்தி நாம் வந்து கிருஷ்ணரிடம் வந்தவர் தான். அதனுடைய கிருஷ்ணருடைய பின்ன பகுதிகள் தான் பின்ன பகுதிகள். அப்படி இருக்கும்போது அந்த ஆத்மாக்கு அழிவு கிடையாது என்பதை தெரிஞ்சிருக்க வேண்டும். நமக்கு உடலுக்கு தான் நம்ம வந்து இந்த உடல் கிடையாது, நம்ம ஆத்மா அப்படின்ட்டு அந்த அறிவு நமக்கு தெரிஞ்சிருக்கும் நமக்கு. ஸோ அந்த அறிவு இருக்கும் பொழுது உடலுக்கு தான் முடிவு உண்டு, ஆனால் ஆத்மாவுக்கு வந்து முடிவு கிடையாது. ஏன்னா நமக்கு தெரியும் இந்த வாழ்க்கை முடியும் பொழுது நம்ம என்ன செய்வோம்? என்ன நடக்கும்? நம்ம வந்து எய்தர் நம்ம நல்ல காரியங்கள் செய்திருந்தோம்னா கிருஷ்ணரை சென்றடைவோம், இல்லை நம்ம இந்த பௌதிகத்தினால நம்ம கர்மங்கள் பலன் நமக்கு வந்து பௌதிகத்தை நிறைய செய்திருந்தோம்னா நம்ம மீண்டும் பிறப்பெடுக்க வேண்டும். மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அதற்கு நம்ம என்ன மாதிரியான கர்மங்கள் செய்தோமோ, இல்லை நம்ம என்ன விருப்பப்பட்டோமோ அந்த மாதிரி உடல் நமக்கு கிடைக்க போகுது. அது நமக்கு தெரியும். ஸோ மீண்டும் அந்த பிறவி பெருங்கடலில் நம்ம முழுக போறோம், அவ்வளவுதான். ஸோ ஆத்மாவுக்கு வந்து முடிவு கிடையாது. அந்த அறிவு நமக்கு இருக்கும். ஸோ அறிவுள்ளவர்களுக்கு இந்த ஞானம் இருக்கும். அதுதான் கிருஷ்ணர் இங்க எடுத்துரைக்கிறாரு. அர்ஜுனா, நீ பேசுறதெல்லாம் சரி, ஆனா வந்து நீ பேசுறது பார்த்தா ஒரு அறிவுள்ளவர் பேசுற மாதிரி கிடையாதே அப்படின்ட்டு சொல்ற. அதனாலதான் சொல்றாரு, நீ கவலைப்படுகிறாய். அறிஞர்கள் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. ஏன் வருந்துவதில்லை? அவர்களுக்கு தெரியும் அந்த ஜீவாத்மா வந்து இன்னொரு உடலை எடுக்க போகிறது. அந்த உடல் எப்படி கிடைக்க போகுது? அவருடைய கர்ம பலனால கிடைக்க போகுதுன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது அதுக்கு பத்தி கவலைப்படக்கூடாது அப்படின்ட்டு கிருஷ்ணர் அவருக்கு எடுத்துரைக்கின்றார். ஓகே. ஸோ இது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இந்த மாதிரி சொல்லும்பொழுது அறிவில்லாதவனை போல பேசுறியே அப்படின்னு சொல்லும்போது எப்படி அவர் திட்டுறாரு இல்லையா? அறிவில்லாதவனை போல அப்படின்னா என்ன அர்த்தம்? அறிவில்லாதவன் யாரு? ஞானத்தை தெரியாதவன் அறிவில்லாதவன். ஆமா ஆமா. நம்ம வந்து கலோக்கியல் தமிழ் எப்படி சொல்லுவோம்? அறிவில்லாதவன் என்ன சொல்லுவோம்? நம்ம எப்படி கூப்பிடுவோம்? அருகட்டப்பல முட்டாள் அப்படின்னு திட்டார் அவரு. அவர் வந்து குருஸ்தானத்துல இருந்து இப்போ சரணடைந்தாரு. அவர் வந்து அவரை அந்த புகற்றாரு, அறிவு புகற்றாரு. அவர் ஒவ்வொன்றும் புகற்றாரு அவருக்கு. அப்ப வந்து திட்டுறாரு, இருக்கும்போது திட்டுறாரு. அறிவு இல்லாத மாதிரி இருக்கியே அப்படின்னு சொன்னா உனக்கு அறிவு இல்லையாப்பா அப்படின்ட்டு சொல்றாரு அவரு. ஸோ இது ஏன் அப்படின்னு நமக்கு அது நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு தான் இந்த திட்டெல்லாம் வருது. நமக்கு இந்த ஞானம் இல்லை. நம்ம வந்து ஆத்மாவுக்கு வந்து முடிவு கிடையாது, கிருஷ்ண வழிபட அந்த அறிவு ஞானம் நமக்கு இல்லாததுனால அவர் நம்மளே திட்டுறாரு. அவரு அறிவு இல்லாதவர்களே அப்படின்ட்டு. ஏன்னா பிறப்பு ஒன்று இருக்கும்பொழுது இறப்பு கண்டிப்பாக உண்டு. இறப்பு நம்ம வந்து நம்ம செய்யக்கூடிய கர்ம பலனுக்கு ஏற்ப நமக்கு உடல் கிடைக்கும். இல்லை நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி கடவுள் சரண்டர் ஆகி கடவுளையே எண்ணிக்கொண்டிருக்கும் போது கடவுளை சென்றடைவோம். இல்லை அது இல்லை நம்ம பௌதிக ஆசைகளுக்கு பின்னே சென்றால் அந்த பர்டிகுலர் எப்படி நம்ம எதை விரும்புகிறோமோ அந்த உடலை நம்ம எடுக்க போகிறோம் இல்லையா? அந்த 84 லட்சம் ஸ்பீசிஸ் அதெல்லாம் பார்க்க போகிறோம். நம்ம ஏதோ நமக்கு ஒரு உகந்த உடலை நம்ம எடுப்போம் நம்ம. ஸோ அந்த வித்தியாசம் இருக்கிறது. இது நம்ம பார்க்கணும். ஸோ அறிவுள்ளவர்கள் எப்போ மறக்கக்கூடாது. அதனாலதான் இன்னைக்கு நம்ம இந்த கிளாஸ் ஆரம்பிக்கும் போது இந்த கேள்வி கேட்டேன். அறிவுள்ளவர்கள் அப்படின்னா இந்த ஆத்மாவுக்கும் ஜடம் இந்த உடம்புக்கும் இருக்கிற வித்தியாசம் மனதில் எப்பவும் தெரிஞ்சிருக்கணும். நான் இந்த உடம்பு கிடையாது, இது டெம்பரரி. நான் யாரு? நான் பெர்மனன்ட் எட்டர்னல் சோல், ஸ்பிரிட் சோல் அப்படின்ட்டு நம்ம மனதில் எப்பவும் அது இருக்கணும். ஓகே, அதுதான் கிளியர் நாலேஜ் உள்ள ஒருத்தருடைய அறிகுறி. ஓகே, அடுத்தது பார்க்கலாமா? ஓகே, இதுதான் நம்ம
பார்த்தீங்கன்னா கிராஃபிக் ரெப்ரசன்டேஷன்ல கிருஷ்ணர் அவர் வந்து திட்டுறாரு அர்ஜுனரை, எப்படி பேசுறது வந்து கேட்டா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கப்பா, ஆனால் வந்து பேசுறது அறிவில்லாத மாதிரி இருக்கிறது. என்ன மாதிரி அறிவு? ஸ்பிரிச்சுவல் அறிவு கிடையாது. ஸோ யாரு வந்து ஒரு அறிவுள்ளவன் அப்படின்னா, அறிவுள்ளவன் வந்து வித்தியாசம் என்ன வித்தியாசம்? மேட்டர் அண்ட் ஸ்பிரிட். மேட்டர்னா பௌதிகம், ஸ்பிரிட்னா ஞானம். தட் இஸ் ஸ்பிரிச்சுவல் திங்ஸ், ஆத்மீகமான நம்மளுடைய நிலை புரிந்து கொண்டிருக்கிறவர்கள். ஸோ இதை ரெண்டையும் கண்ட்ரோல் பண்றது யாரு? கிருஷ்ணர் தான் ரெண்டு கண்ட்ரோல் பண்றாரு. ஸோ ஒரு அறிவுள்ளவன் என்ன தெரியும் அவருக்கு? அவருக்கு பாடி வந்து டெம்பரரி, ஜடம் டெம்பரரி, சோல் எட்டர்னல். நம்ம ஆத்மா வந்து எப்பொழுதும் நிரந்தரமானது அப்படின்னு தெரியும் அவருக்கு. அவர் வந்து ஒரு அறிவுள்ளவன் வந்து இந்த உடம்புக்கு வேண்டி வந்து வருத்தப்படுறதுக்கு, அது இருந்தாலும் சரி, அந்த உடம்பு வந்து உயிரோடு இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அதனால அதை கவலை கொள்ள மாட்டார்கள், அதை நினைத்து வருத்தப்பட மாட்டார்கள். ஸோ பாடி இஸ் born and destined to vanquish, therefore body is not as important. ஸோ நம்ம பிறந்தாலே வந்து அந்த ஜடம் உடம்பானது கண்டிப்பாக அதுக்கு ஒரு முடிவு உண்டு, இறப்பு உண்டு, அது தெரிஞ்சவர்கள். இந்த முக்கியத்துவம் எது கொடுப்பாங்க? சோல், ஆத்மாவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க தவிர இந்த உடம்புக்கு கிடையாது. ஆத்மாவுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னா, எப்படி கிருஷ்ணர் சரணடைந்து நம்ம பக்தி தொழில் ஈடுபடுவார்கள். ஆத்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள் உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் என்ன செய்வாங்க? தட் இஸ் உடம்புக்கு சந்தோஷம் கொடுக்குற வழிகள் என்னதுன்னா மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ் இல்லையா? தட் இஸ் அவங்க வந்து இந்த மீட் ஈட்டிங், ட்ரிங்கிங், செத்து சேர்க்கணும், அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கு தான் வருந்துவாங்க தவிர ஆத்மாவுக்கு வேண்டி ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. ஸோ இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்ம ஆத்மாவை நம்ம வந்து பராமரிப்பதற்கு தான் எட்டர்னல். அப்பதான் நமக்கு நித்தியமான ஆனந்தம் கிடைக்கும். நம்ம உடம்புக்கு பரிமாணம் செய்தால் அது வந்து டெம்பரரி. அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ரைட். 2.12 படிங்க மாதாஜி. யாரு ஸ்லோகம் படிச்ச இந்த இது டிரான்ஸ்லேஷன் படிங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. படிங்க பிரபுஜி. நத்வேவாகஞ்சாதுநாஷன்ன நத்வம் நேமே ஜனாதிபாஹ நச்சைவ ந பவிஷ்யாமஸ் சர்வே வயமதః பரம். நானோ நீயோ இம்மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் எதுவுமில்லை, எதிர்காலத்திலும் நம்மில் எவரும் இல்லாமல் இருக்க போவதும் இல்லை. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த டிரான்ஸ்லேஷன் படிக்கும்போது சொல்லுங்க பிரபு. எல்லாருமே இதுக்கு முன்னாடி இருந்தோம், இன்னும் இருப்போம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருமே இருந்திருக்கிறோம் நாம அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சொல்லும் போது என்னது? நம்ம வந்து ஜீவாத்மாக்கள் இல்லையா? கிருஷ்ணர் எப்பொழுதும் இருந்தார், எப்பவும் இருப்பார், இருந்து கொண்டேதான் இருக்கின்றார். நம்மளுடைய பின்ன பகுதிகள் ஜீவாத்மாக்களும் அவரிலிருந்து வந்ததுனால நம்மளும் வந்து நமக்கு தோற்றமும் இல்லை, முடிவும் கிடையாது, நிரந்தரமாக இருப்போம் அப்படின்ட்டு நம்ம கிளியரா வந்து இந்த 2.12 கிருஷ்ணா நமக்கு எடுத்து வைக்கிறது. ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நம்ம இதுல வந்து 108 ஸ்லோகம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் சொல்லுவாங்க. அது நான் வந்து இதுல அனுப்புறேன், நான் குரூப்லயும் போடுறேன். இந்த 108 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகால இது ஒண்ணு. இதெல்லாம் மெமரைஸ் பண்ணி வச்சா நல்லது. ஓகே, ஸோ வேதங்கள்லயும் அதான் சொல்லியிருக்கு. நம்ம இந்த கதாபனிஷத்துலயும் சரி, ஸ்வேதேஸ்வரதார உபநிஷத்துலயும் சரி, இதுல எல்லாம் இதுதான் சொல்றாரு. என்ன சொல்றாங்க? தட் இஸ் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். கிருஷ்ணர் வந்து அவர் தான் இந்த உலகத்தை வந்து நிரந்தரமாக காப்பாற்றுகின்றார். இருக்கிற எல்லா செயல்களும் அவரால் தான் நடக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த உயிரினங்கள் இல்லையா, அவங்க வந்து என்ன நடக்குது? ஜீவாத்மாக்கள் என்ன நடக்குது? அவங்களுக்கு அவர்களுடைய அந்த வேலை, தட் இஸ் அவங்க செயலுக்கு ஏற்ப கர்ம பந்தனத்தினால் அந்தந்த அதற்கேற்ற உடலை எடுக்கிறார்கள். ஓகே, ஸோ கிருஷ்ணருக்கு வந்து இது எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா அவர்கள் நம்ம தோன்றி இருக்கோம். ஆனா நம்மளுடைய
ஒவ்வொரு ஜீவாத்மாக்களுக்கும் பார்த்தோம்னா ஒரு லிமிட்டட் ஃப்ரீடம் இருக்கு. லிமிட்டட் ஃப்ரீடம்னா நமக்கு என்ன தேவை அப்படின்ட்டு ஒரு அளவுக்கு, ஒரு சின்ன அளவுக்கு வந்து நம்ம டிசிஷன் எடுக்கலாம். அதனாலதான் அந்த இண்டிவிஜுவல் சோல்ஸ் அப்படி சொல்லணும். இப்போ நான் ஒரு இண்டிவிஜுவல் சோல், நீங்க ஒரு இண்டிவிஜுவல் சோல், மாதாஜி ஒரு இண்டிவிஜுவல் சோல், எல்லாரும் தனித்தனி சோல்ஸ், இண்டிவிஜுவல் சோல். ஏன்னா கிருஷ்ணர் நம்ம வந்து அந்த எக்ஸாம்பிள் நம்ம போன வாட்டி டிஸ்கஸ் பண்ணோம். எப்படி ஒரு நெருப்புல இருந்து அந்த ஸ்பார்க்ஸ் இருக்கு, ஒவ்வொரு ஸ்பார்க் இருக்கும், அந்த மாதிரி தான் நம்ம. ஸோ நம்ம அனலைஸ் பண்ணோம்னா குவாலிட்டேட்டிவ் வைஸ் வந்து பார்த்தா கிருஷ்ணரையும் இப்போ நம்மளும் நம்ம அனலைஸ் பண்ணோம்னா நமக்கு அதே குவாலிட்டிஸ் இருக்கு. நமக்கு தெய்வீக குவாலிட்டிஸ் நமக்கு எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் இருக்கிறது. ஆனா அது பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது. ஸோ ஒரு பெரிய நெருப்பு பிழம்புக்கு இருக்கிற அந்த ஆற்றல் வந்து இது கிடையாது. அந்த நெருப்பு பிழம்புடைய ஆற்றலுடைய சேர்ந்தால்தான் இந்த ஸ்பார்க்குக்கும் வந்து அந்த எனர்ஜி இருக்கும். அதனால்தான் நம்ம கடவுள்கிட்ட நம்ம போகணும், நம்ம கிருஷ்ணன் திருவடியில் சென்றடைய வேண்டும் சொல்றோம். நம்ம தனியாக இருந்தோம்னா நமக்கு அது எந்த ஆற்றலும் கிடையாது. அதனால நமக்கு எந்த செழிப்புமே கிடையாது. ஸோ அது நம்ம though we are part and parcels of the Lord, we can get eternal bliss only when we are with the Lord, when we go back to Godhead. ஸோ அது நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். இது நம்ம சொல்றது கிடையாது, நம்ம இதிகாசம் புராணங்கள் இதுதான் வந்து நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். ஸோ நமக்கு இன்னொன்னு நமக்கு தெரியும், தட் இஸ் இந்த ஜீவாத்மா நம்ம வந்து பிறக்கும் பொழுது, நம்ம தோன்றும் பொழுது, இந்த பௌதிக உலகத்தில் தோன்றும் பொழுது நம்ம தனியா வரல, கூடையே பரமாத்மாவாக கிருஷ்ணரும் தோன்றியிருக்கார், நம்ம கூடயே இருக்கார் அவரு. ஸோ அவருக்கு எல்லாம் தெரியும், முக்காலமும் தெரியும். ஆனா நமக்கு நம்ம மறதியினால நமக்கு முக்காலம் தெரியாது. ஜீவாத்மாக்களுக்கு அந்த சக்தி கிடையாது, கிருஷ்ணருக்கு மட்டும்தான், பரமாத்மாவுக்கு மட்டும்தான் அது தெரியும். ஸோ அவரு தான் நம்மளை வந்து நம்ம ஒரு உயிர் வாழியாக தோன்றும் பொழுது கிருஷ்ணரும் நம்ம கூடயே வராரு, பரமாத்மாக தோன்று. அவருக்கு வந்து இந்த நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன உடம்பு எடுத்திருக்கோமோ அதை மட்டும்தான் தெரியும். ஆனால் கிருஷ்ணருக்கு வந்து எல்லா உடம்புல என்ன நடக்குதுன்னு எல்லாம் கிருஷ்ணருக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவர் வந்து பரமாத்மா அப்படின்ட்டு, ஏன்னா அதுதான் அவர் இஸ் அ சுப்ரீம் இண்டிவிஜுவல் பர்சன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இண்டிவிஜுவல் பர்சன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு என்ன தெரியுது, மனசுல தெரியுது, அவருக்கு உருவம் உண்டு. மாயாவாதிகளா இருக்கட்டும், இந்த ஏத்திஸ்டா இருக்கட்டும், அவங்க என்ன சொல்லுவாங்க, கடவுளா அது எனர்ஜி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சிலவங்க கடவுளே இல்லை அப்படின்வாங்க. மாயாவாதிகள் வந்து கடவுளுக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து சொல்றாங்க, ஏன்னா அவங்களுக்கு அந்த அறியாமையில் இருக்கிறார்கள். அவங்க எல்லாம் பூரண அறிவு அவங்களுக்கு கிடையாது. அதனாலதான் அப்படி சொல்றாங்க. ஏன்னா நீங்க வந்து நம்ம இந்த நெக்டர் ஆஃப் நம்ம நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படிக்கும்போது இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா படிப்பீங்க. அது வந்து லெவல் 3 படிப்பீங்க. அது டீட்டெயிலா அதுல வந்து பாத்தீங்கன்னா, மனிதன் அப்படின்னு பிறக்கும் பொழுது 4 வகையான டிஃபெக்ட்ஸ் இருக்கு. நோட் பண்ணிக்கோங்க, 4 வகையான டிஃபெக்ட்ஸ். எக்ஸ்கியூஸ் மீ. 4 வகையான டிஃபெக்ட்ஸ் என்னெல்லாம் அப்படின்னா, யாராச்சும் சீனியர் டிவோட்டி சொல்ல முடியுமா 4 வகையான டிஃபெக்ட்ஸ் என்னன்ட்டு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க பிரபுஜி, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்களேன். 4 வகையான டிஃபெக்ட்ஸ் என்ன? பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். அது டிஃபெக்ட்ஸ் கிடையாது, 4 ஸ்டேஜஸ். அது 4 வகையான நமக்கு இது இருக்கு, இன்எஃபிஷியன்சிஸ் இருக்கு. ஒரு மனிதனுக்கு வந்து 4 வகையான இன்எஃபிஷியன்சி இருக்கு. அது என்ன? ரேவதி மாதாஜி சொல்றீங்களா? கோபம், பொறாமை. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி என்ன சொல்ல வந்தீங்க? சொல்லுங்க, கண்டினியூ பண்ணுங்க. கோபம், பொறாமை. கோபம், பொறாமை, அது வந்து தன்மைகள் இல்லையா, குவாலிட்டிஸ். அது கிடையாது. 4 வகையான டெஃபிஷியன்சி. ரேவதி மாதாஜி சொல்றீங்களா? 4 டெஃபிஷியன்சிஸ் என்ன? 4 deficiencies of the 4 defects of man, human. சொல்றீங்களா? ஓகே, நோ ப்ராப்ளம், நான் சொல்றேன். ஸோ 4 டிஃபெக்ட்ஸ் எந்த மனிதனானாலும் சரி, இந்த 4 வகையான டிஃபெக்ட்ஸ் கண்டிப்பா உண்டு. நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிஃபெக்ட் அப்படின்னு சொன்னோம்னா, நம்மளுடைய புலன்கள் இருக்கு இல்லையா,
பர்ஃபெக்ட் கிடையாது இல்லையா? இப்போ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நாம வந்து இப்போ நீங்க நடந்துட்டு போறீங்க, அப்படியே ஒரு இடத்துல நிக்கிறீங்க, தூரத்துல ஒரு மரம் தெரியுது. ஓகே, எல்லாரும் மனசுல வச்சுக்கணும். ஒரு மரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு இங்க இருந்து ஒரு ஒரு 200 அடி இந்த பக்கத்துல பார்க்கும்போது என்ன தெரியும்? மரம் தெரியும், கிளை தெரியும், அவ்வளவுதான் இல்லையா? அதுக்கு மேல அவ்வளவு என்னன்னு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இன்னும் கிட்ட போயிட்டு ஒரு 100 அடி அந்த மாதிரி போறோம். அப்போ நமக்கு தெரியுது, இலைகள் தெரியும், அந்த இலைகள் இருக்கிற நிறைய அந்த கிளைகளுடைய அந்த டிஃபரன்ஸ் பேட்டர்ன்ஸ் தெரியும். அந்த இலை மேல வேணா 1-2 குருவிகள் இருக்கிறது கூட தெரிய சான்சஸ் இருக்கு. இன்னும் பக்கத்துல போகும்போது சின்ன பழங்கள் இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் நமக்கு தெரியுது. 50 அடி பக்கம் போகும்போது பழங்கள் இதெல்லாம் நமக்கு சின்னதாக தெரியும். இன்னும் பக்கத்துல போறோம், இன்னும் அந்த டீட்டெயில்ஸ் தெரியாது. அந்த பழத்து மேல ஒரு சின்ன ஒரு இது இருக்குது, அதெல்லாம் பார்க்க போறோம். அப்புறம் அந்த அந்த மரத்தை ஏறி அது போகும்போது இன்னும் நம்ம டீட்டெயில்ஸ் தெரியும் இல்லையா? ஸோ நம்ம பார்வைக்கு நம்ம இந்த 200 அடி 500 அடி இந்த பக்கம் இருக்கும்போது இதெல்லாம் தெரிஞ்சுதா? கண்டிப்பாக தெரியும். ஸோ நம்ம எப்படி பார்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு அது தெரியும். சரி, நம்ம கிட்ட போய் பார்த்துட்டு இருக்கோம், அதெல்லாம் எல்லாம் தெரியுதா? இல்ல, மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தோம்னா அங்க நிறைய பாக்டீரியா இருக்கும், அது இருக்கு, இது நமக்கு தெரியும். ஸோ நம்ம புலன்கள் வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. நம்ம எப்படி பார்க்கிறோமோ, எந்த வகையில் நம்ம வந்து அதை புரிந்து கொள்ள பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு தெரியும். ஸோ அவர் சென்சஸ் ஆர் இம்பர்ஃபெக்ட், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரிதான் சவுண்டும். சவுண்ட் அங்க வந்து ஒரு கிலோமீட்டர் முன்னாடி ஒரு அடி பாடல்லாம் நடந்துட்டு கொண்டிருக்கிறோம், இங்க தான் கேட்குமா கிடையாது. ஸோ அதனால சப்போஸ் அங்கேருந்து ஒருத்தர் இங்க பாட்டு நடக்குதுன்னு சொன்னா நம்ம அதை நம்பவும் நம்பாம இருப்போமா? நம்ம கேட்கல, எங்கேயா பாட்டு நடக்குது, ஒன்றும் கிடையாது, நானும் கேட்கலையே அப்படின்னு கேட்டோம், விதண்டாவாதம் தான் அது. ஸோ அதே மாதிரிதான் ஸ்மெல். ஒரு நல்ல அழகான தோட்டத்துல இருந்து ரோஜா பூ மனம் வீசுது அப்படின்னு சொன்னோம்னா, எங்கப்பா அது கிடையாது, எனக்கு தெரியாது அப்படின்னா, எனக்கு தெரியாது, அதுதான் என்னுடைய புலனுக்கு அது எட்டல, அவ்வளவுதான். ஸோ நம்ம புலன்கள் வந்து பர்ஃபெக்டே கிடையாது. நம்ம வந்து சில இடத்துல பார்த்துருக்கோம், கண்ணால் பார்ப்பதுதான் மெய், அப்படி காதால் கேட்பது எல்லாம் இது அப்படின்னு கேட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து பொய் தான் எல்லாம். ஏன்னா நம்மளுடைய சென்சஸ் வந்து இட்ஸ் நெவர் பர்ஃபெக்ட். ஓகே, ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, தட் இஸ் நம்ம we are bound to commit mistakes. நம்ம தவறு செய்யக்கூடிய நிலையில் தான் மனிதர்கள் உண்டாகும். ஏன்னா மனிதனுக்கு எல்லாம் தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து இதுதான் வந்து பிரபுபாதரோட பர்பட்ல சொல்லியிருக்காரு. காந்திஜி கிட்ட வந்து அன்னைக்கு அந்த ப்ரேயர் மீட்டிங் போகாதீங்க அப்படின்னு அவங்களுடைய அசிஸ்டன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து தீங்கு நடக்கும், நீங்க போகாதீங்க அப்படின்ட்டு. ஆனா காந்திஜி என்ன சொன்னோம், நான் போவேன், அதனால என்ன யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு அவரு மிஸ்கால்குலேட் பண்ணிட்டு போயிருக்காரு, தவறு நடந்தது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் பாத்தீங்கன்னா நம்ம நிறைய இடத்துல தவறு பண்ணியிருப்போம். நம்ம வந்து இப்படி பண்ணியிருக்கலாம், ஒரு செயல் இருக்கும், அதை வந்து நமக்கு இப்படி செய்யணுமா அப்படி செய்யணுமா நம்ம யோசிச்சு ஓகே ஒரு வழி ஒரு பர்டிகுலர் பாதையை தேர்ந்தெடுத்திருப்போம். கடைசியில பாத்தீங்கன்னா அதனால நமக்கு பிரச்சனை வந்திருக்கும். ஆனால் நம்ம வந்து தேர்ந்தெடுத்த வழி தவறா இருந்திருக்கும். இப்ப என்ன, we are making mistakes. ஸோ அது வந்து கண்டிப்பாக மனிதர்களுக்கு இருக்க ஒரு குணம். அப்புறம் வந்து we are bound by illusion. மாயில எடுபட்டு இருக்கோம். நம்ம பார்த்துருக்கோம்ல, அப்படியே ஒரு தூரத்துல வந்து ஒரு கயிறு அப்படி கடந்திருந்தா நம்ம என்ன சொல்லுவோம், பாம்பு போகுது அப்படின்னு சொல்லுவோம் நம்ம இல்லையா? காதலியும் பார்த்திருக்கோம். மாதாஜி சொல்லுங்க, மாதாஜி சொல்ல வந்தீங்களா? வாய்ஸ் பிரேக் ஆகுது. வாய்ஸ் பிரேக் ஆகுதா? எல்லாருக்கும் வாய்ஸ் பிரேக் ஆகுது. என்னது வாய்ஸ் கிளியரா இல்லைங்க. அப்படியா? எல்லாருக்கும் அப்படியா இருக்கு? வாய்ஸ் கிளியரா இல்லையா? சரி, நான் என்னுடைய கேக்குதுப்பா, எனக்கு கேக்குதுங்க. சரி, நான் வந்து ஹெட்செட் போடுறேன் மாதாஜி, ஹெட்செட் வாட்டி போட்டுறேன் பாருங்க. இல்ல கேக்குது பிரபுஜி, இதுவே கிளியரா இருக்கு மாதாஜி. பிரபுஜி இதுவே கிளியர் தான். ஓகே, திருப்பி ஹெட்செட் போடுறேன், பெட்டரா இருக்கா பாருங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பெட்டரா இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பெட்டரா இருக்கா அப்போ? ஓகே, ஃபைன், தேங்க்ஸ்.
ஸோ மூணாவது வந்து இப்போ நண்டு பார்த்தோம். ஒன்று வந்து புலன்கள் வந்து பர்ஃபெக்ட் கிடையாது, we have got imperfect senses. ரெண்டாவது நம்ம பார்த்தோம் we are bound to make mistakes, தவறுகள் இருக்கக்கூடியவர்கள். மூன்றாவது வந்து illusion, நம்ம வந்து மாயில் வகைப்பட்டுள்ளோம். மாயினா வந்து நமக்கு இருக்கிறது உள்ளபடி நமக்கு தென்படாது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பார்த்துருக்கோம், தூரத்துல வந்து ஒரு கயிறு கடந்ததுன்னா ஐயோ பாம்பு போகுது அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இல்ல நம்ம ஏதாச்சும் ஒரு சப்தம் ஏதாச்சும் கிடைக்கும் அப்படி கேட்டோம்னா அதுதான் நம்ம அந்த உண்மையான சப்தத்தை விட வேற ஏதாவது நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா. எல்லாருக்கும் நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல. தூரத்துல உள்ள காணல் நீர் பாக்குறோம், அங்க பார்த்தோம்னா என்ன, நல்ல ஒரு வெயில் இருக்கிற நாள்ல அப்படியே ரோட்ல போகும்போது பாத்தீங்கன்னா அந்த பக்கம் தண்ணி போற மாதிரி இருக்கும் இல்லையா, காணல் நீர். அது உண்மையா? அது கிடையாது. ஸோ நம்ம we are bound by illusion, அது வந்து மூணாவது. அப்புறம் நாலாவது ரொம்ப முக்கியமானது என்னன்னா we have a propensity to cheat. நம்ம வந்து மனதுல மனிதனா பிறந்தவங்க எல்லாரும் வந்து சீட்டிங் ப்ரொபென்சிட்டி ஜாஸ்தி. ஏன்னா நான் செய்யறது தான் கரெக்ட், இல்ல வந்து நான் மற்றவர்கள் என்ன வந்து நல்லதா நினைக்கணும், இல்ல வந்து மற்றவர்கள் என்ன குறை கூறக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய அதெல்லாம் பண்ணுவோம். ஸோ நம்ம சீட் பண்ணுவோம். அது பெரிய லெவலா இருக்கலாம், சின்ன லெவலா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். இந்த 4 டிஃபெக்ட் வந்து மனிதன்கிட்ட கண்டிப்பாக உண்டு. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? என்ன சொல்றீங்க மாதாஜிஸ், பிரபுஜிஸ், என்ன சொல்றீங்க? இந்த மனிதனுக்கு இந்த 4 டிஃபெக்ட் இருக்கா இல்லையா? கண்டிப்பா இருக்கு பிரபுஜி. எஸ் பிரபுஜி. ஸோ அதனாலதான் நம்ம மனிதர்கள் வந்து எது செஞ்சாலும் வந்து நம்ம செய்யறது எல்லாம் வந்து கரெக்டானதா இருக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப குறைவு. அதனால என்ன செய்யணும், ஒரு குரு என்ன சொல்றாங்களோ அதை பத்தி அந்த வழியில் நடக்க வேண்டும். அதே மாதிரி நம்ம புராணங்களும் இதிகாசங்கள் என்ன கூறுகிறதோ அதை நம்ம அப்படியே கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா இது எவ்வளவு மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் முன்னாடி இருந்து வருது இல்லையா. இப்போ பாகவதம் எடுத்தா 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து நமக்கு இருக்கு. பகவத்கீதை இருந்தாலும் அதே மாதிரி அதுக்கு முன்னாடியே வந்து சூரிய பகவானுக்கு எடுத்துரைத்திருக்கிறார் கிருஷ்ணர் பகவத்கீதையுடைய அம்சங்கள் எல்லாம். ஸோ இது யாரு, பெரிய ரிஷிகள் எழுதியிருக்காங்க, யாரும் சாதாரண ஆளு கிடையாது. ஸோ அதனால நம்ம வந்து we have to follow that, we have to trust it இல்லையா. அதை விட்டுட்டு நம்ம அதுக்கு கேள்வி கேட்டோம்னா அது வந்து நம்மளுடைய அறியாமை தான். அது இப்போ கிரந்தங்கள் என்ன சொல்லியிருக்கோ அது பிரகாரம் நம்ம நடக்கல அப்படின்னு சொன்னா அது நம்மளுடைய குற்றம் தான் தவிர வந்து அது கிரந்தங்களோட குற்றம் கிடையாது, நம்மளுடைய குருக்களோட குற்றம் கிடையாது. ஏன்னா நம்ம இந்த 4 வகையான தவறு இந்த டிஃபெக்ட்ஸ்ல பிறந்திருக்கோம். மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் அது 4 இருக்கு நமக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து செய்யறதெல்லாம் பக்காவா இருக்கும். நம்ம சாதனை பண்ணணும் அப்படின்னா காலைல எழுந்திரிச்சு மங்களார்த்தி நம்ம வந்து அட்டென்ட் பண்ணணும். அப்புறம் நம்ம வந்து பிரசாதம் தான் உண்ண வேண்டும், நம்ம சாது சங்கா இருக்க வேண்டும், தட் இஸ் கிராம கதையெல்லாம் பேசாம வந்து கடவுளை எப்போ மனதில் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சதான் கடவுளை சென்றடைய முடியும். நம்ம கடவுள் பின்ன பகுதிகள் இதெல்லாம் நம்ம யாரும் சொன்னது கிடையாது, எல்லாம் வந்து நம்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஸோ அது பிரகாரம் நம்ம நடந்தோம் என்றால் அந்த வழியில் செல்லும் போது நம்மளுடைய நிரந்தரமான இடம் எது, உன்னதமான இடம் எது, அங்கு சென்றடைவோம். இல்லை என்றால் நம்ம இது மாதிரி கேள்வி கேட்டுட்டே நம்ம இங்கேதான் இருக்க போறது. துக்காலயத்துல இருந்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம துக்காலயம் எதனால துக்காலயம் சொல்லி அதை பத்திலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ இது துக்காலயத்துல இருந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். கேள்வி கேட்டுட்டே இருக்கலாம். நீ பெரிய ஆள் நினைச்சு ஓகேப்பா நீ பெரிய ஆள் தான் அப்படின்னு சொல்லி நம்ம சவுந்துகிட்டே போகணும், அவ்வளவுதான். ஆனால் அறிவுள்ளவன் நம்ம பார்த்தோம், அறிவுள்ளவன் வந்து ஓகே நான் வந்து ஒரு ஸ்பிரிட் சோல், எனக்கு வந்து நித்திய ஆனந்தம் கிடைக்கணும்னா கடவுள் திருவடியில் தான் கிடைக்கும் அப்படின்னு புரிந்து கொண்டு அது எப்படி நான் அடைய முடியும், சேவை செய்ய வேண்டும், பணிவோடு இருக்க வேண்டும். நம்ம நேற்று பார்த்தோம் சிஷ்டாஷ்டகத்துல இந்த 3வது ஸ்லோகத்தை பத்தி போன செஷன்ல பார்த்தோம் நம்ம இல்லையா. அப்படியே நம்ம எப்படி இருக்கணும், ஒரு புல்ல மாதிரி ஹம்புளா இருக்கணும். புல்லு மேல எல்லாரும் மிதிச்சு போவாங்க, ஆனா ஹம்புளா தான் இருக்குது, யாரும் ஒண்ணும் குறை சொல்ல போறது இல்லை. மரத்தினை மாதிரி பொறுமையாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் மனது வந்து எல்லாத்தையும் கிரகித்து எடுக்கும், யாரு மேலேயும் கோபம் வராது. மாதாஜி இப்ப சொன்னீங்களா, காமம் கோபம் குரோதம் இதுன்னா மனசுல வராது. ஸோ அந்த மாதிரியான தன்மை மனதுக்கு வரணும்னா இதை நம்ம புரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம டிஃபெக்ட்ஸ் நமக்கு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன நம்ம சொல்றோம் இல்லையா, தட் இஸ் நம்ம ஒரு நித்தியமான ஆத்மாக்கள்
வந்து நித்தியமானது, கடவுள் பின்ன பகுதிகள் அப்படின்னு நமக்கு தெரியும் போது, இந்த மாதிரி அதற்கு வந்து இறப்பு கிடையாதுன்னு தெரியும் போது, இந்த உடம்பு அழியறதுனால என்ன ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற மனப்பக்குவம் அது. அதுதான் அர்ஜுனருக்கு அவரு எடுத்துரைக்கிறார். ஸோ அந்த இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன். இப்போ மாயாவதிஸ் என்ன, அவங்களுக்கு கடவுள் இருக்காருன்னு தெரியும். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, கடவுள் சென்று அப்படியே மர்ஜ் ஆகணும் அப்படின்றாங்க. எப்படி மர்ஜ் ஆக முடியும்? நம்ம எல்லாம் இண்டிவிஜுவல் ஆத்மாஸ் இல்லையா? நம்ம பார்த்தோம் கிளியரா, நம்ம ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஆத்மா, பின்ன பகுதிகள். அது ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் வந்து சில இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு, லிமிட்டட் ஃப்ரீடம் இருக்கு, சில ஆசைகள் இருக்கு. ஆனா அந்த ஆசைகள் எல்லாம் கிருஷ்ண மேலே வைத்து விட்டு கிருஷ்ணரை சென்று அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கில் இருக்கும்போது, நம்ம வந்து கிருஷ்ணனில் சென்று மர்ஜ் ஆகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, மர்ஜ் ஆயிட்டோம்னா அப்புறம் அந்த ஆத்மா இருக்கா இல்லையான்னு இல்லாம போயிடும் இல்லையா? ஆத்மாவுடைய பொசிஷனே இல்லாம போயிடும். ஆனா பகவத்கீதையில கிளியரா சொல்லியிருக்கு, ஆத்மா முன்பவும் இருந்தது, இப்பவும் இருக்கிறது, இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்க போகுது அப்படின்ட்டு. நம்ம கிருஷ்ணருடைய பின்ன பகுதிகள், அவரும் முன்னாடி இருந்தார், இருக்கிறார், இருந்து கொண்டேதான் இருக்க போகிறார். அந்த நிலையை புரிஞ்சுக்காம மாயாவதிகள் என்ன சொல்றாங்க, கடவுள் சென்று அப்படியே மர்ஜ் ஆகணும்னு சொல்றாங்க. அது நடக்கிற அது வந்து சரியான புரிதல் கிடையாது. அதனாலதான் வந்து பிரபுபாதரும் சரி, சைத்தன்ய மகாபிரபுவும் சரி, அவங்க எல்லாம் தான் சொல்றாங்க, மாயாவதிகள் தூரத்தில் இருக்கணும்னா அவங்க நம்மளை வந்து மிஸ்கைட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு பக்தனுக்கு வந்து கிளியரா தெரியும், கடவுளுடன் ஒரு உறவு உண்டு. அந்த உறவு எப்படி நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்றோம்னா அந்த 5 ரசத்துல இல்லையா? நம்ம என்ன அந்த 5 ரசம், சாந்த ரசா பார்த்தோம், சாக்கிய ரசா பார்த்தோம், தாசிய ரசா பார்த்தோம், சாக்கிய ரசா பார்த்தோம், அப்புறம் வாத்சல்ய ரசா பார்த்தோம், மாதுரிய ரசா. இந்த 5 ரசத்துல ஏதோ ஒரு ரசத்துல கடவுள் உணர்வு கொள்ள எல்லாரும் வந்து விருப்பப்படுவாங்க. ஸோ அதுதான் வந்து முக்கியமான புரிதலா இருக்கும் நமக்கு. அதனாலதான் ஒரு பக்தன் வந்து உன்னதமானவன் அப்படின்னு சொல்றாங்க, உன்னத அறிவு உள்ளவன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் இப்படி உன்னத அறிவு கிடைக்குது? குருக்கள் வழியாகவும் நம்மளுடைய இதிகாசங்கள்ல இருந்தும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது யாரு நம்ம அவங்க சொந்த வியாக்கியானம் கிடையாது, இதெல்லாம் சாஸ்திரங்கள் வழிப்படி நடக்கிறவர்கள். ஒரு குருன்னு சொல்றது சாஸ்திரங்களை பயின்றிருக்க வேண்டும், சாஸ்திரங்கள் வழி நடந்து கொண்டிருக்க வேண்டும். இது ஒரு உண்மையான ஒரு சிச்சுவேஷன். அந்த மாதிரி சிச்சுவேஷன் இருக்கிறதா நம்ம குரு அப்படின்னு நம்ம ஏற்றுக்க முடியும், மற்றவர்கள் குரு என்று ஏற்றுக்க முடியாது. ஓகே, ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், அதனால தான் கொஞ்சம் டைம் எடுத்து நான் இன்னைக்கு. ஓகே, அடுத்தது படிக்கலாமா? இதுல ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இந்த கான்செப்ட். 4 சொன்னீங்களே, மேக் மிஸ்டேக் பை இலூஷன், இன்னொன்னு என்ன? 4 நீங்க எதெல்லாம் நோட் பண்ணிருக்கீங்க மாதாஜி? imperfect are imperfect, we are bound by make mistakes by illusion. ஆமா. அப்புறம் ஃபோர்த் வந்து propensity to cheat, மத்தவங்களை சீட் பண்ணக்கூடிய மனோபான்மை, propensity to cheat others. அந்த 5 ரசம் சொன்னீங்க, அதுல 5 ரசம். ஃபர்ஸ்ட் வந்து சாந்த ரசம், இரண்டாவது வந்து தாசிய ரசம், தாசியம்னா வந்து சர்வீட்டர்ஷிப். ஹனுமான்ஜி இருக்கார் இல்லையா, ஹனுமான் எப்படி ராமனுக்கு பணிவிடை செய்கிறார் இல்லையா, அது. சாந்த ரசம் சொல்லும் போது இதெல்லாம் கிருஷ்ணர் அணிஞ்சிருக்கிற மாலை, இந்த பிரஜபூமியில இருக்கிற இந்த கவுஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து சாந்த ரசம். ஓகே, கிருஷ்ணருடைய ஃப்ளூட் இதெல்லாம் வந்து சாந்த ரசத்துல, தட் இஸ் இனர்ட் ஸ்டேஜ் அது சாந்த ரசம். ரெண்டாவது வந்து சொன்னப்போ தாசிய ரசம். தாசியம்னா சர்வீட்டர்ஷிப், கிருஷ்ணருக்கு பணிவிடை செய்யறது, அனுமான். அப்புறம் வந்து மூணாவது வந்து சாக்கிய ரசம். சாக்கிய ரசம்னா ஃப்ரெண்ட்ஷிப், அதுதான் அர்ஜுனர் பெரிய எடுத்துக்காட்டுறதுக்கு சாக்கிய ரசம். நாலாவது வந்து வாத்சல்ய ரசம். வாத்சல்ய ரசம் சொல்லும் போது தட் இஸ் பேரண்டல் லவ். பேரண்டல் லவ்னா யாரு? யசோதாமா இல்லையா, நந்த மகாராஜா, இவங்க எல்லாம் வந்து வாத்சல்ய மகனாக பாவிச்சாங்க கிருஷ்ணர். அந்த இதில வந்து கிருஷ்ணர் உறவு கொள்ள பார்த்தாங்க, அது வந்து வாத்சல்ய ரசம். அப்புறம் ஐந்தாவது வந்து மாதுரிய ரசம், கான்ஜுகல் லவ். அதுதான் வந்து இவங்க ராஜா ராணி இல்லையா, கோபிகள், இவங்க எல்லாம் வந்து கிருஷ்ணரை வந்து அவங்க தன் சொந்த கணவன் மாதிரி அவங்க பாவித்தார்கள் இல்லையா.
அதே மாதிரி இவங்க that is, ராணிகள் இவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் இவங்கெல்லாம் இருக்கிறது வந்து மாதுரிய ரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் 5 பிரைமரி ரசாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 5 பிரைமரி ரசாஸ். கிருஷ்ணருடன் நம்ம உறவு கொள்ள நினைக்கும் போது எந்த ஒரு பக்தனும் வந்து மனதில் இந்த ஏதாச்சும் ஒரு ரசத்துல வந்து கிருஷ்ணன் உறவு கொள்ள பார்ப்பாங்க. ஸோ நமக்கு எது நம்ம எந்த ரசத்துல நமக்கு பிடிக்குதோ கிருஷ்ணா அந்த ரசத்துல வந்து நம்ம சிலர் வந்து கிருஷ்ணா என்னடா நீ இந்த மாதிரி எனக்கு பண்றியே அப்படின்னு ஒரு தாய் ஒரு பேரண்ட்டுடைய நிலையிலிருந்து பேசுவாங்க. இன்னொருத்தர் வந்து ஒரு தோழனா இருந்து பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் மனதில் என்ன கிருஷ்ணரை எப்படி பாவிக்க பார்க்குறோம் அந்த இந்த பாவத்தில் வேணா கிருஷ்ணரை வந்து நம்ம கிருஷ்ணருக்கு சேவை செய்யலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, எதிர்காலத்தில் எல்லாரும் மீன்ஸ் எவரும் இல்லாமல் இருக்க போவதே இல்லைன்னா we are immortals, our atma is immortal, that is also meaning. Correct, that is the meaning. Main thing adeda, our atma has got no end, it's no beginning, no end, because it is we are a part and parcel of the Lord. So we have emanated from the Lord. Like இந்த இது இருக்கு இல்லையா, எக்ஸாம்பிள் சொன்னோம் இல்லையா, ஒரு தீ பழம்பு இருக்கு, தீல இருந்து ஸ்பார்க் வந்துட்டு இருக்கு இல்லையா, நம்ம எல்லாம் we are sparks, we have emanated from the Lord. எப்படி ஒரு சன்ஷைன் இருக்கு, சன் இருக்கு, சன்ல ஒரு சன்ஷைன் இருக்கு, சன்ஷைன் உலகம் ஃபுல்லா இதா இருக்கு. நீங்க சன்ஷைனை நீங்க பண்ணி மேட் ஆஃப் லைட் மாலிகூல்ஸ் இல்லையா, ஆனா அது எங்க இருந்து வந்திருக்கு? இட் ஹஸ் கம் ஃப்ரம் த சன் காட். So the sun god is the most powerful one, and the sun molecules are less powerful. Yeah, and the mind. But qualitatively, we are with the Lord. Oh, understood, Prabhuji. Understood. Yeah. அதனால தான் நம்ம சொல்றோம் we have to go back to God. நம்ம சொல்றோம் கோலோக விருந்தாவத்துக்கு சொல்லணும், வைகுந்தத்துக்கு சொல்லணும். ஏன்னா சும்மா அது ஒரு இடம், ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி கிடையாது. ஏன்னா அதுதான் நம்மளுடைய இடம். We are a part. Our position is in the spiritual world. We have come to the material world only as a temporary visitor, because நம்ம எல்லாரும் வந்து கிருஷ்ணரே உங்களுக்கு இந்த 6 ஒபிலன்சஸ் இருக்கு, அதே மாதிரி எனக்கும் அனுபவிக்கணுமே நம்ம மனதில் வந்து அங்கே தோன்றும் போது ஓகே அப்படியா சரி பூலோகத்துக்கு போப்பா, நீ இந்த இதுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு மெட்டீரியல் வேர்ல்டுக்கு போன்னு அனுப்பி விடுறாரு. ஸோ இங்கே நம்ம அனுபவிக்க பார்க்குறோம். ஆனால் அது எல்லாம் வந்து டெம்பரரி. இது அனுபவிக்கணும்னா கஷ்டம்தான், அது டெம்பரரி தான். அதுதான் துக்காலயம் சொன்னோம் நம்ம. இங்க வந்து நமக்கு இந்த மனித பிற உடல் கிடைக்கும் போது அந்த ரியலைசேஷன் வருது நமக்கு, என்னுடைய உண்மையான பொசிஷன் இஸ் அ கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன், கோயிங் பேக் டு காட், தட் இஸ் அ பெர்மனன்ட் பிளிஸ். நமக்கு அங்கதான் நிரந்தர நித்தியமான ஆனந்தம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நம்ம அங்க போக பார்க்கணும். அதுக்கு வழி என்ன? ஒன்லி வே இஸ் அ சரண்டர் டு த லார்ட் அண்ட் பிகம் இஸ் சர்விட்டர். And the mind should be full of remembrance of Krishna, full of Krishna. மைண்டில் வந்து ஒரு சின்ன ஸ்பெக் வந்து ஒரு சின்னது வந்து நான் வந்து ஒரு கார் வாங்கணும், நான் வந்து ஒரு பெரிய ஒரு வெல்த்தி மேனாக நினைச்சா திருப்பி இந்த பௌதிக உலகத்தில் கீழே விழுந்துருவோம். ஆனால் மனது ஃபுல்லாக நிறைந்து இருக்கும்போது கிருஷ்ணா நீயே தான் எல்லாம் அப்படின்னு மனது நிறையும் போது என்ன, இந்த பௌதிக ஆசைகள் எல்லாம் வந்து கெட்ஸ் பர்ச்ட் அவுட். எப்படி ஒரு கப் தண்ணியில வந்து முதல்ல வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்க. நீங்களே வீட்டில் ஒரு அழுக்கு தண்ணி எடுத்து ஒரு கிளாஸ் டம்ளர்ல வச்சு அழுக்கு தண்ணி முதல்ல இருக்கட்டும், நீங்க நல்ல தண்ணி ஊத்திக்கிட்டே வாங்கல, கடைசியில பாத்தீங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் போயிருக்கு, நல்ல தண்ணி மட்டும்தான் இருக்கும் இதுல இல்லையா, பார்த்துருக்கீங்க இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம மனதை வந்து கட்டுப்படுத்தணும்னு தான் முடியாது. ஆனா அதுக்கு பதிலாக கிருஷ்ண உணர்வை நம்ம ஃபில் பண்ணி வரும்போது மனதில் கிருஷ்ண உணர்வு மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த கிருஷ்ண உணர்வு நிறையும் பொழுது நமக்கு விசா கிடைக்குது எங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு போறதுக்கு. ஸோ இந்த பௌதிக ஆசை ஏதோ கொஞ்சம் தங்கி இருந்தாலும் கூட நம்ம இங்கேயே விழுந்துருவோம். நம்ம அதனாலதான் நம்ம சொல்றோம் we have to do devotional service and remember Krishna always, never forget Krishna அப்படின்னு சொல்றோம். ஏன் கிருஷ்ணா? why not other gods? Krishna is the supreme personality of the Godhead, so we have to go back to him. We are all part and parcel. Any other devatas எல்லாரும் வந்து பார்த்து they all emanated from him only. அது யாரு சொல்றா? சாஸ்திரா says. Even Shankaracharya who is a propagator of Mayavati philosophy also, who is also an incarnation of Shiva, அவரே சொல்லியிருக்கார். That is, Sri Krishna is the supreme personality of Godhead. இதெல்லாம் படிப்போம் நம்ம. ஸோ அவரே சொல்லியிருக்கார்
So it is not that somebody has told, some rishi has just like that told. இதெல்லாம் சாஸ்திரிக் எவிடன்ஸ் இருக்கிறது. நம்ம படிக்கிறது எல்லாம் வந்து ஆஸ் இட் இஸ் சாஸ்திரிக் எவிடன்ஸோட. அதனாலதான் உங்ககிட்ட வந்து யாராச்சும் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் தான் கடவுள், இல்ல நான் இந்த கடவுள் இது சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஓ அப்படியா, நோ ப்ராப்ளம், எந்த இதிகாசத்துல எங்க சொல்லியிருக்கு, ப்ளீஸ் கேன் யூ ஷோ த ரெஃபரன்ஸ் சொல்லுங்களேன். அப்பதான் யூ ஹேவ் டு ட்ரஸ்ட். இல்லைன்னா இந்த 4 டிஃபெக்ட்ஸ் நமக்கு இருக்கு. ஒவ்வொரு மனுஷனும் சீட் பண்ண பார்ப்பாங்க, அவன் பெரிய ஆளுன்னு காமிக்க பார்ப்பாங்க. அதனாலதான் நிறைய போலி சாமிகள்லாம் அவங்க யாரும் நம்பக்கூடாது நம்ம. ஸோ ஃபார் எவ்ரி திங் வி ஹேவ் டு ஹேவ் அ சாஸ்திரிக் பேக்ரவுண்ட், சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ். அது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம பேசும்போது வி ஷுட் ஹேவ் அ சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ். Who can provide that? Only a guru can provide. நம்ம லேர்னிங் பிரபுபாத புக்ஸ் எல்லாம் படிக்கிறோம், அதுல நமக்கு தெரியும். ரெண்டாவது வந்து a guru can guide us. நம்ம வந்து பேசுறோம், நம்ம பண்ணும்போது சில கேள்விகள் நீங்க கேட்டீங்க எனக்கு தெரியாது, நான் என்ன பண்ணுவேன்னா ஐ வில் ஒன்லி ஆஸ்க் மை சீனியர் டிவோட்டிஸ். சீனியர் டிவோட்டிஸ் அவங்களுக்கு தெரியல, அவங்க வந்து வெரி சீனியர் இவங்க கிட்ட கேட்பாங்க, குருஸ் கிட்ட கேட்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் நம்ம இருக்கு. ஸோ யாரும் நமக்கு தெரிஞ்ச ஒரு வியாக்கியானத்தை எடுத்து போடக்கூடாது. நெவர். That's wrong. Okay? So really appreciate all the questions and doubts that you're all having. Really appreciate it. Hare Krishna. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி, எல்லா ஜீவாத்மாவும் பரமாத்மால இந்த ஸ்பார்க்கிள் தான் சொல்றீங்க. அப்ப அந்த ஸ்பார்க்கிள் ஏன் இப்படி ஆசைப்படுறாங்க பௌதிக உலகத்துக்கு வரணும்ட்டு? அது இந்த ஸ்பார்க்கிள் பார்க்க கூடாதா? கரெக்ட். அது நல்ல கேள்விதான். வெரி நைஸ் क्वेश्चन. எனக்கு இந்த क्वेश्चन நோட்ஸ் இருக்கு, எங்க ஏ சிலபஸ்ல ஒருத்தர் கேட்டாங்க, நிறைய பேர் கேக்குறாங்க. கண்டிப்பா மாதாஜி, அது வெரி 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 வேலிட் क्वेश्चन. எனக்கும் இந்த क्वेश्चन இருந்தது மாதாஜி. இப்ப மட்டும் கிடையாது, நான் வந்து மேபி about 25 years பேக் எடுக்குது மனசுல இந்த क्वेश्चन இருக்கு. எப்படின்னா வந்து கிருஷ்ணருக்கு எல்லா பவரும் இருக்கு, எல்லாரையுமே நல்ல ஆட்களா வச்சுக்க கூடாது, ஏன் வந்து சிலவங்க வந்து நம்ம மோசமா இருக்கணும், ஏன் இந்த கஷ்டம் எல்லாம் வரணும் அப்படின்ட்டு எல்லாம் மனசுல தோன்றி இருக்குது. வெரி வெரி வேலிட் क्वेश्चन. எல்லார் மனதிலையும் தோன்றக்கூடிய क्वेश्चन தான் இது. ஓகே, இதுக்கு மாதாஜிக்கு யாராச்சும் ரிப்ளை சொல்ல முடியுமா? மாதாஜியோட क्वेश्चனுக்கு யாராச்சும் ரெஸ்பாண்ட் என்ன பண்ண முடியுமா? क्वेश्चन கேட்டாங்கன்னா புரியல எனக்கு. ஓகே, கிருஷ்ணர் வந்து எதுக்கு நம்ம எல்லாம் வந்து we are all spiritual spark எல்லாரும். ஓகே, அப்ப வந்து எல்லாரும் நல்ல இதுல இருக்கலாம் இல்லையா? ஏன் துக்கத்தை கொடுக்கணும், ஏன் வந்து நம்ம இங்க வந்து பௌதிக உலகத்துல பிறக்கணும்? அவங்கவங்க செய்யற கர்மாக்கள், இந்த ஜென்மத்துல நாம என்னென்னமோ ஆமா. கர்மாக்கள் செய்யறோம், இல்ல மாதாஜி, அடுத்த கேள்வி ஜென்மத்துல இல்ல அனுபவிக்கணும். கேள்வி ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி மாதாஜி. நம்ம எல்லாரும் வந்து கடவுளை பின்ன பகுதிகள், கடவுள் நல்லவர். அப்ப நம்ம ஏன் கெட்ட மனசு நம்ம ஏன் மனசுல வரணும், ஏன் ஆசை நமக்கு வரணும்? அந்த 4 குணங்கள் இருக்கு இல்லையா, பேட் குணங்கள் இருக்கு, 4 குணங்கள் இருக்கு. மாதாஜி வந்ததுக்கு அப்புறம் தான் ஆமா, கரெக்ட். மனுஷனா பிறந்த வைகுண்டத்திலே நம்ம இருக்கிறோம்னு நினைச்சுக்கோங்களேன். பூலோக பிருந்தாவனத்திலேயே நம்ம கிருஷ்ணோட பார்ட்டாவே அங்கேயே இருந்துட்டு இருக்கோம். எதுக்கு இங்க வரும்? இது சிலபஸ்ல கேட்டாங்க பிரபுஜி. வெரி வேலிட் क्वेश्चन பட் வெரி வேலிட் क्वेश्चन. நீங்க கேட்ட கேள்வி அவங்க சொன்னதோட இன்னும் உங்கள்கிட்ட கேட்கலான்ட்டு. வெரி வேலிட் क्वेश्चन, வெரி வெரி வேலிட் क्वेश्चन. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இதுக்கு வந்து யாராச்சும் சொல்ல முடியுமா ஆன்சர்? நம்ம பிருந்தாவனத்திலே இருக்கும் போதே, பிருந்தாவனத்துல வந்து கிருஷ்ணரை பார்த்துட்டே இருக்கோம். ஒரே ஒரு நிமிஷம் அந்த கிருஷ்ணரோட அழகா பார்த்துட்டு, ஐயோ அவர் இத்தனை அழகா இருக்காரு, இத்தனை பட்டுப்புடவை கட்டிட்டு இருக்காரு, இத்தனை பீதாம்பரம் பட்டிருக்காருன்னு ஒரே ஒரு செகண்ட் நினைச்சாலும் அந்த நினைப்புக்கு ஏத்த மாதிரி அவர் கிருஷ்ணன், சரி நீ அங்க போய் அனுபவிச்சு பாரு, இந்த பட்டு புடவை அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுவாரு. கரெக்ட். ஓகே, தட் இஸ் தி ஆன்சர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபுஜி. நம்ம ஆத்மாவை தூயப்படுத்தணும், அவருடைய நாம சங்கீதம்னு சொல்லணுன்றதுனால அவருடைய நாம சங்கீதம் திருப்பி சொன்னா நம்ம வைகுண்டம் திரும்ப திரும்ப நாம ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பௌதிக வாழ்க்கை நம்ம துரத்திக்கிட்டே தான் இருக்கும். கரெக்ட். அப்ப அங்க போவே முடியாது மாதாஜி. நான் வந்து அப்போ அந்த எக்ஸாம்பிள் சொல்லும் போது அந்த ஒரு சொன்னேன் இல்லையா, அந்த டம்ளர்ல தண்ணி ஊத்திட்டே இருக்கோம், அழுக்கெல்லாம் போகுது, ஒரு சின்ன அழுக்கு அதுல ஒட்டிட்டு இருந்தா கூட நம்ம வந்து கிளீன்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து நமக்கு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு போறதுக்கு விசா கிடைக்காது. ஸோ மனதில் வந்து எப்போ நம்ம ஃபுல்லா கிருஷ்ணர் மட்டும்தான் இருக்கும், அப்பதான் நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போக முடியும். ஏன்னா நம்ம ஏன் இங்க வந்திருக்கோம்னா, மாதாஜி சொன்ன மாதிரி நம்ம எல்லாருக்கும் வந்து ஆமா பௌதிக, அதாவது லிமிட்டட் ஃப்ரீடம் சொன்னேன் இல்லையா மாதாஜி,
குட். அதனாலதான் அந்த கேள்வி வருது வரைக்கிறதுக்கு அந்த லிமிட்டட் ஃப்ரீடம் வார்த்தை யூஸ் பண்ணேன். எல்லா ஜீவாத்மாக்களும் செப்பரேட் ஐடென்டிட்டி உண்டு. எல்லாருக்கும் ஒரு லிமிட்டட் ஃப்ரீடம் உண்டு. லிமிட்டட் ஃப்ரீடம்னா அது ஒரு சின்ன ஒரு பவுண்டரி. அதுக்குள்ள என்ன வேணா பண்ணிக்கலாம், என்ன வேணா யோசிக்கலாம், என்ன வேணா நம்ம விரும்பலாம். ஸோ அந்த விருப்பம் வந்து கிருஷ்ணரை பத்தி இருந்தோம்னா ஸ்பிரிச்சுவல் ஸ்கைல இருப்போம் நம்ம. ஆனா நம்ம அந்த விருப்பம் நமக்கு பௌதிகமா, பௌதிகம்னா மாதாஜி சொன்ன மாதிரி, ஓ எவ்வளவு அழகா இருக்காரு, அந்த அழகை வந்து எனக்கு இன்னும் பார்க்கணும் மாதிரி இருக்கு, இல்லாட்டி அந்த அழகை எப்படி இருக்கணும்னு அனுபவிக்கணும்னு சொன்னா அப்படின்னு நினைச்சேன் வச்சுக்கோங்க. சரிப்பா நீ அழகா அனுபவிக்கணும், ஓகே பௌதிக உலகத்துக்கு செல்லு அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு. ஏன்னா கிருஷ்ணர் வந்து எதை பக்தர்கள் என்ன விரும்புகிறார்களோ அது கொடுப்பாரு. இன்னைக்கு வேற ஒரு கிளாஸ் இருந்தது, நாங்க அந்த இது பேசிட்டு இருந்தோம். ஒரு டிவோட்டி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது சொன்னாங்க, இது வந்து நான் சொல்றேன், இது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது. இப்போ நம்ம டிவோட்டிஸ்னால நீங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணுவீங்க, இது நான் டிவோட்டிஸ்னா என்ன வந்து இதெல்லாம் பெரிய காரியமான்னு சொல்லுவாங்க. எப்படின்னா அந்த மாதாஜி வந்து வெரி சீனியர் டிவோட்டி, சீனியர்னா ஏஜ்லயும் ரொம்ப சீனியர். அவங்க வந்து ஒரு இடத்துக்கு ஊருக்கு கிளம்புறதுக்கு ஒரு யாத்திரை தான், எங்கேயோ இதுக்கு போகணும், இதுக்கு போகணும் அப்படின்ட்டு ஒரு டெம்பிள் போகணுன்ட்டு பிளான் பண்ணிதாங்க. படுக்கிறதுக்கு முன்னாடி வந்து இந்த கீஸ் பார்க்கும்போது கீ காணும். எப்படி அந்த லாக் இருக்கு அந்த இது, அவங்க வந்து தேடி இருக்காங்க, எங்க வச்சாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, சின்ஸ் இஸ் டிவோட்டி, கிருஷ்ணா எனக்கு நாளைக்கு காலைல போகணும், நான் தேடி பார்த்துட்டு என்னால முடிஞ்சதெல்லாம் பண்ணிட்டு முடியல, நான் போகணும்னு நீ விருப்பப்பட்டேன்னா எனக்கு வழிகாட்டுப்பா அப்படின்னு சொல்லி படுத்துட்டாங்க. எந்த வித டென்ஷனும் இல்லை, அப்படியே படுத்துட்டாங்க. அவங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தோன்றுதான், நீ வந்து கீ தானே உனக்கு, அது திறக்கிறதுக்கு அது கீ தானே காணும், நீ வந்து அந்த வென்டிலேட்டர் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுல நீ கையிட்டு லாக்கை நீ இது பண்ணனா ஈஸியா பண்ண முடியும், யூ கேன் டூ இட் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதே மாதிரி காலைல எழுந்திரிச்சவும் அந்த கிளாரிட்டியில போய் அந்த வென்டிலேட்டர் மாதிரி அந்த இதுல கையை எடுத்து வச்சுட்டு அந்த லாக் லேச்சை ரிலீஸ் பண்ணி she was able to go there, collect her things and she was able to make the travel. ஸோ அது மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் சொன்னாங்க, இதுதான் வந்து கிருஷ்ணருடைய சின்ன ஒரு லீலை. இது எப்படின்னா, இதே வந்து நான் இப்போ ஒரு டிவோட்டி இல்லைன்னா நான் வந்து ரொம்ப டென்ஷனாக இருப்பேன். ஊன்னு சொல்லி அது பண்ணி நான் போகாம போராட்டி எல்லாம் கேன்சல் பண்ணி எல்லாம் ஊன்னு அலகோலப்படுத்திருப்பேன். ஆனால் நான் ஒரு டிவோட்டினால என்ன பண்ணேன்னா, கிருஷ்ணன் மேல பாரத்தை போட்டு நான் வந்து இந்த ஒரு இது பண்ணேன், எனக்கு வந்து எனக்கு இப்படி சால்வ் ஆச்சு. ஸோ நான் சொல்லும்போது எல்லாருக்கும் ரொம்ப சிம்பிளா தோணும், இல்லை வந்து அது சம்டைம்ஸ் சம் பீப்புள் மெசேஜ் என்ன பெரியதான்னு தோணும். ஆனா இது எனக்கு வந்து உண்மையா நடந்தது அப்படின்ட்டு மாதாஜி சொன்னாங்க. இப்போ நம்ம இந்த ஃபாரம்ல நம்ம வந்து 15 பேர் இருக்கோம். நம்ம இங்க வந்து பார்க்கும்போது நம்ம டிவோட்டினால நம்ம அப்ரிஷியேட் பண்ணுவோம். இதே வந்து நம்ம வெளியே இருக்கிற ஆளா இருந்தா நம்ம அப்ரிஷியேட் பண்ணுவோமா? அது நடந்தது, அது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஏதோ அவங்களுக்கு இவ்வளவு வயசாச்சு இல்லை, அவங்களுக்கு என்ன தெரியாம இருக்க போது இப்படி போட்டு எடுத்தா அதை ஓப்பன் பண்ணலாம் லேட்ச் அப்படின்ட்டு. அப்படி நம்ம அதுக்கு அடுக்கிறதுக்கு முன்னாடியே அது தோண்டி இருக்கணும் இல்ல. பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைச்சது பிரபுஜி. என்னோட பொண்ணு கல்யாணம், அவங்கள தனியா வந்து ஒரு ரூம்ல பக்கத்து பிளாட்ல எடுத்து வச்சிருக்கோம். எல்லாரும் இருந்தாங்க, ஆனா சாப்பிடறதுக்காக எல்லாரும் வந்துட்டாங்க. அந்த பொண்ணு மட்டும் தனியா இருந்துச்சு, கல்யாண பொண்ணு மட்டும். கல்யாண பொண்ணு தனியா இருந்தப்போ அவ என்ன பண்ணா, வீடெல்லாம் கிளீன் பண்ணிட்டு அந்த குப்பையை கொண்டு வந்து வாசல்ல வைக்கிறதுக்கு வந்துட்டா. வாசல்ல வந்து வச்சா அவ சாவியை கையில எடுத்து வச்சுக்கல, ஒண்ணும் பண்ணல, கதவு லாக் ஆயிடுச்சு. பூட்டிடுச்சுன்னா போக முடியாது, உள்ள போக முடியாது, எல்லாம் இருக்கு. அவளோட நாளை காலத்துல கல்யாணம், எல்லாத்தையும் அவ போட்டுக்கணும். என்ன பண்ணுவோம் அந்த நேரத்துல? என்ன பண்றதுல ராத்திரி 12 மணிக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருக்காளேன்னு சொல்லிட்டு நினைச்சு நான் மாட்டுக்கு நேரம் உள்ள போய், என் பொண்ணுக்கு தான் அந்த கல்யாணம் நாள், நான் போய் நேரம் பகவான்கிட்ட போய் உட்காந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சுட்டேன். எப்போதும் போல உட்காந்து எழுதிட்டு எல்லாம் பண்ணிட்டு, அதுக்குள்ள மாப்பிள்ளை வந்துட்டு, பெரிய மாப்பிள்ளை வந்துட்டு அப்படியே ஆளை பிடிச்சி அங்க செக்யூரிட்டி எல்லாம் இருப்பான் இல்லையா, அவளெல்லாம் கூப்பிட்டு எப்படியே மேலே ஏற வச்சு உள்ள வழியா ஜன்னல் நல்ல ஒரு பக்கம் ஜன்னல் திறந்திருந்து, அந்த பக்கம் உள்ள பக்கமா ஜன்னல்ல ஏறி இறங்கி உள்ளுக்குள்ள வந்து கதவை திறந்தாங்க. அது அது எவ்வளவு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். அந்த பொண்ணு கல்யாணம் காலங்காத்தால எப்படி எல்லாம் பண்ணிட்டேன்னு நம்மளுக்கு கையும் காலம் உதறது இல்லை. இவங்க எல்லாம் ஒவ்வொருத்தர் ஒன்று கத்துறாங்க, அந்த பொண்ணை போட்டு சத்தம் போடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. நான் நேர போய் பகவான்கிட்ட போய் அழுத ஆரம்பிச்சேன். நம்ம பொண்ணு கல்யாணம், நாளைக்கு கல்யாணம் போய் நிக்க போறோமா இல்லையா அந்த பொண்ணுக்கு அப்படின்னுட்டு அவ்வளவு பாடுபட்டு போனோம். அதே இது பகவான்கிட்ட போனதுக்கு அப்புறம் தான் அந்த சொல்யூஷனே கிடைச்சது. ஆட்டோமேட்டிக்கலா வந்தாங்க, கதவு திறந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. அந்த மாதிரிதான். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருடைய லைஃப்லயும் பார்த்தீங்கன்னா there'll be instances when you are a devotee,
யூ வில் பி ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் தட். மாதாஜி சொன்னாங்க இல்லையா, எவ்வளோ இது பாருங்க. நம்ம இப்போ கேட்கும்போது அது என்ன பெரியதாக தோணலாம், ஆனால் வந்து அந்த நிலைமையை பாருங்க. கல்யாணம் ராத்திரி 12 மணி, எல்லாரும் டென்ஷனாக இருப்பாங்க. எல்லாரும் டென்ஷனானா சொல்யூஷன் கிடைச்சிருக்குமா? கண்டிப்பாக கிடைச்சிருக்காது. ஸோ இதுதான் நம்மளுடைய பரமாத்மா வந்து நம்மளை கைட் பண்றாங்க அப்படின்ட்டு. நமக்கே தெரியும் சில டைம்ல மனசுல வந்து இப்படி பண்ணுப்பா அப்படி பண்ண, உள்ளிருந்து ஏதோ உள் மனசு சொல்லுதுன்னு சொல்லிட்டு இருப்போம். இது உள் மனது அப்படின்னு சொன்னா இட்ஸ் பரமாத்மா. ஸோ வி ஹவ் டு அண்டர்ஸ்டாண்ட் தட். ஸோ அதனாலதான் வந்து இந்த சோல் அப்படின்றது வந்து வி ஆர் எக்ஸ்டென்ஷன் ஆஃப் த லார்ட். தட் இஸ் இட் இஸ் எட்டர்னல். ஒன்லி வென் எப்போ சோல் வந்து ஹாப்பினஸ் வரும், இஃப் வி ஆர் வித் த லார்ட். அது இல்லாத டைம்ல நம்ம வந்து கண்டிப்பாக வந்து we will be having challenges. ஏன்னா துக்காலயத்துல நம்ம இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அவங்கவுங்க செய்யறது நல்லது கெட்டது வச்சுதான் அடுத்த பிறவின்றது 100% மாற்றம் கிடையாது. நம்ம 1000 ரூபாய் பாக்கினா கட்டி தான் ஆகணும். அதுக்கு நம்ம தான் வந்து கட்டணம் அடுத்தது. அது நமக்கு கூடவே முக்குணம் கொடுத்துட்றாரு. முக்குணத்துல இருந்து நம்ம மீண்டு வரணும், மறுபடியும் பகவான் கிட்ட வரணும். பகவான்கிட்ட வந்தால் நம்ம நல்கதி காண முடியும். அது ஒரு உண்மைதான பிரபுஜி? அது உண்மைதான். ஆனா அது எப்படி அந்த முக்குணத்துக்கு மேல வரும் அப்படின்னா நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ். அதுதான் பகவான் எப்படி குரு மூலியமா, பரம்பரை குரு மூலியமா நம்ம அதை பின்பற்றி வந்தாதான் நம்ம செய்ய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 100% நம்ம செய்யறதுதான், நம்ம செய்யக்கூடிய காரியம் தான். 100% நம்ம எப்படி மீதி மற்றவங்க பேர்ல பொறாமப்படுறோம், கொச்சரவு பண்றோம், நல்லது செய்யணுமா கெட்டது செய்யணுமா யாரும் தெரியாதுப்பா. நம்ம கூட இருக்காரு பகவான். மார்க் போட்டுன்னு தான் வராது அவரு. நம்ம என்னென்ன செய்யறோன்றது பிளஸ் மைனஸ் நடந்ததுதான் இருக்குது. நம்ம ஆத்மா போகும்போது கூடவே போகுது. அது எந்த இடத்துல போகணுன்றதை பிக்ஸ் பண்றாரு அவர். இந்த ஆத்மா இன்னார்கிட்ட தான் போகணும், இவங்க கிட்ட போனாதான் கரெக்டா இருக்குன்னு பிக்ஸ் பண்றாரு. அது வரைக்கும் காத்து இருக்குது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. அப்போ பேரண்ட்ஸ் இவங்க செய்யற தப்புலாம் அவங்க பிள்ளைங்களுக்கு செய்யறோம் அப்படிலாம் கிடையாது இல்ல குருஜி? அம்மா அப்பா செய்யற தப்பு பிள்ளைங்களுக்கு பேச, அந்த பாவம் எல்லாம் பிள்ளைங்களுக்கு பார்ப்போம், அதெல்லாம் இல்ல. அது நம்ம டீட்டெயிலா படிக்கும்போது யூ வில் கெட் ஆன்சர்ஸ் டு தட் மாதாஜி. இப்போ நான் வந்து ஐ டோன்ட் வாண்ட் டு, இப்போ நீங்க என்ன இப்போ நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்ன இருக்கலாம் அப்படின்னா, ஓகே, எவ்ரி ஜீவாத்மா வந்து பிகாஸ் ஆஃப் இட்ஸ் கர்மா இட் இஸ் அக்யூமுலேட்டிங் ஆல் த என்ன குட் ஆர் பேட் கிரெடிட்ஸ் அண்ட் இட் ஹேஸ் டு கோ த்ரூ தட் அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து இன்னொரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களே ஒரு ஆன்சர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு என்ன ஒரு மிருகம் ஒரு ஃபேமிலியோட போயிட்டு இருக்கு. அந்த மிருகத்தோடைய அந்த ஒரு குழந்தைக்கு வந்து நம்ம ஒரு தீங்கு நம்ம பாவித்தோம்னா நம்மளும் அதே மாதிரி ஒரு நிலைமையில அனுபவிக்கணும் இல்லையா? ஸோ வாட் ஹேப்பன், ஸோ நம்ம அந்த கர்மாக்கு நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வீல் ஆல்சோ அந்த மாதிரி ஒரு பேங்ஸ் இல்லை அந்த மாதிரி ஒரு பெயின் நம்ம அனுபவிக்க வேண்டியிருக்கும். அந்த பேபியை நம்ம கஷ்டப்பட்டு நம்ம பேபி அது எப்படி வேணா இருக்கலாம். அது நம்ம வந்து சொல்ல முடியாது. அது வந்து he will be deciding நம்ம. ஆனா அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிற பெயின் நம்ம அனுபவிச்சுதான் தீரணும். ஆனால் இது எப்படி நம்ம வந்து 2 விதம் இருக்கு. இதனாலதான் டீட்டெயிலா போக நான் பார்த்தேன். ஓகே, எனிவே நம்ம எப்படின்னா நம்ம வந்து இப்போ நம்ம புரிஞ்சுக்கிறது இப்படி வச்சுக்கலாம். டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி கிருஷ்ணரோட நம்ம அடைக்கலம் பண்ணி நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ண நம்ம பாவ செயல்கள் எல்லாம் குறைந்தது. நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திர சாண்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம இது வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு குருவுடைய ஆசிரியம் ஷெல்டர் எடுத்துட்டோம்னாவே நம்ம வந்து அந்த நாள் வரைக்கும் என்னெல்லாம் பாவங்கள்லாம் வருதோ அது குரு எடுத்துக்கிறார். அது வந்து அந்த டைம்ல we become a new born. நமக்கு ஒரு பேர் கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்க இல்லையா? நம்ம வந்து இப்போ ஒரு இது இனிஷியேட்டட் டிவோட்டிஸ்க்கு ஒரு பேர் என்ன, எது வரைக்கும் வந்து இருக்கிறது எல்லாம் சின்ஸ் எல்லாம் அந்த குரு எடுத்துக்கிட்டு இஸ் டெல்லிங் கிருஷ்ணா ஓகே ப்ளீஸ் ரிலீவ் தம் ஃப்ரம் தட் சின்ஸ் அப்படின்றது அவர். ஸோ நிறைய பேர் கேட்கலாம் அது எப்படி கரெக்டு, இது வரைக்கும் அவங்க பண்ணது வந்து டக்குன்னு வந்து குருவோட ஆசிரியத்தினால நின்று போகுது அப்படின்னா தட் இஸ் வாட் த சாஸ்திர சேஸ். இது இப்போ நீங்களும் நானும் நம்ம வந்து இது வியாக்கியானித்தது எந்த வித இது கிடையாது. சாஸ்திரங்கள் அதுதான் சொல்றாங்க, அதுதான் குரு அதுதான் சொல்றாங்க. ஸோ அதுதான் நடக்குது. அதனாலதான் நம்ம அது வந்து இந்த இனிஷியேஷன் டைம்ல குருவுக்கு வந்து வி கிவ் என்ன வி கிவ் தம் கோவு சொல்லுவோம். தட் இஸ் கமிட்மெண்ட். இந்த இதெல்லாம் போர் ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள் ஃபாலோ பண்ணுவேன், அதே மாதிரி வந்து சாண்டிங் இவ்வளோ ரவுண்டு பண்ணுவேன், அந்த மாதிரி வி கிவ் கமிட்மெண்ட்.
ஸோ அந்த கமிட்மெண்ட் வந்து வி ஹேவ் டு கீப். இல்லைன்னா அது தவறு பண்ண நமக்கு மட்டும் இல்லை, அதோடைய எஃபெக்ட் வந்து குருவுக்கும் போய் சேரும். ஏன்னா குரு இஸ் த மெசஞ்சர் பிட்வீன் அஸ் அண்ட் த லார்ட். ஸோ இதெல்லாம் நீங்க வந்து இது படிக்கும்போது இன்னொன்று இந்த பகவத்கீதை முடிச்சு அப்புறம் நம்ம இந்த ஈசோபனிஷத்து, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், சைத்தன்ய சரித்திரம் படிக்கும்போது யூ வில் கெட் மோர் இன்சைட்ஸ். எதனால எப்படின்னால உங்களுக்கு புரியும். ஓகே. ஆனா இந்த ஸ்டேஜ் பிரபுஜி சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஆத்மாவும் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா? இன்னொரு பிரபுஜி சொன்னாங்கல்ல முன்னாடி, அது எப்படி நம்ம செய்ய செய்ய கவுண்டிங் வந்துகிட்டே இருக்கு. ஒரு பர்டிகுலர் பீரியட்ல இந்த இடத்துல இவங்க பிறக்கணும் அப்படி சொல்லி டிசைட் பண்ணுவாங்களா? இல்ல, இது அப்படி நம்ம டிசைட் பண்ண முடியாது மச்சாச்சி. இது எப்படின்னா வந்து நம்ம வந்து சொன்னாரு, அது எப்படின்னா நம்ம வந்து டைம் ஆஃப் டெத் நம்ம என்ன விரும்புகிறோமோ ஒன்று. அது ரெண்டாவது வந்து நம்ம செய்யக்கூடிய கார்மிக் அக்கௌண்ட், நம்ம அந்த கர்மங்கள் செய்யறோம் இல்லையா, அதோடைய வந்து கிரெடிட் ஆர் டெபிட் வாட் எவர், அதுக்கு ஏற்ற மாதிரி there are 84 lakh species, 84 வகையான உயிர்வாழிகளுடைய இது இருக்கு. அதுல ஏதாச்சும் ஒண்ணு நம்ம எடுப்போம். அது வந்து யார் கூட டிசைட் பண்ணுவான்னா பிரம்மர் வந்து யூ வில் டிசைட் வித் அந்த எம்ம கணக்கு இருக்கு. அதெல்லாம் அந்த டீட்டெயில் போக வேணாம். நம்ம இப்போ அதெல்லாம் அந்த டீட்டெயில் போக வேணாம். வாட் வி ஹேவ் டு திங்க் இஸ் தட் depending on the desire we have got, depending on the karmic balance that we have got, we will get a body. இதே நம்ம வந்து இப்போ இது நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வந்து ஃபுல்லா பண்ண முடியல, நம்ம வந்து பாதியில தடங்கள் வந்து என்னன்னா நம்ம வந்து ஒரு உயர்ந்த பிராமணர் குடும்பத்திலோ இல்ல வந்து நம்ம ஒரு வெல்தி ஒரு வியாசர் குடும்பத்திலோ பிறப்போம். அப்படின்னா நம்மளோட பக்தி தொண்டு தடங்கள் வராத நிலையில் நம்ம பிறப்போம். அப்போ மனித உறவை நமக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகே. ஸோ நம்ம இப்போ என்ன செய்யணும்னா இதை புரிஞ்சுக்கிட்டு we have to do only devotional service as per the scriptures. நம்ம இதெல்லாம் பார்ப்போம், அகர்மா விகர்மா கர்மா அகர்மா அதெல்லாம் படிப்போம் நம்ம. ஸோ நம்ம பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்கோம், ஸ்கிரிப்சர்ஸ் என்ன சொல்லியிருக்கோம், அது பிரகாரம் நடந்தோம்னா நம்ம வந்து we can make progress. ஓகே மாதாஜி, டைம் பீயிங் உங்க டவுட் கிளாரிஃபைட் இல்லையா? கிளியர். தேங்க்யூ. Hare Krishna. So any more questions? நம்ம இன்னைக்கு இப்போ ஆல்ரெடி 9 எடுத்து 9 மேலே எடுத்து 9:15 எடுத்து. ஸோ இன்னைக்கு நம்ம இதோட இன்னைக்கு வேணும்னா நம்ம we can stop and then நாளைக்கு Friday we'll continue. Okay. அட்டெண்டன்ஸ் அனுப்பிச்சிருந்தேன், லிங்க் அனுப்பிச்சிருந்தேன், பாத்தீங்களா? இதுல சாட்ல வரலையா? சாட்ல இல்ல. நீ அப்போ கொஞ்சம் லேட்டா ஜாயின் பண்ணிருப்பீங்களா தெரியல. திருப்பி போடுறேன். ஓகே ஓகே, அப்போ அனுப்பிச்சிருக்கேன். தேங்க்யூ பிரபு. கிளாஸ் நல்லா சுவாரஸ்யமா போச்சு, ரொம்ப இனிமையா சொன்னீங்க, ரொம்ப அருமையா சொன்னீங்க. தேங்க்யூ சோ மச். தேங்க்யூ மச். நானும் ஐ எம் ஆல்சோ லேர்னிங் அலாங் வித் யூ மச்சாச்சி. நீங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது தான் நமக்கும் வந்து இந்த வில் பி ஏபிள் டு draw more into that. Good. And I'm also enjoying. நீங்க எல்லாரும் வந்து நல்ல வெரி வேலிட் கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க, வெரி ரிலவென்ட் கொஸ்டின்ஸ் ஆல்சோ. அது ரொம்ப முக்கியம். அதான் வந்து ரொம்ப முக்கியம். இதுல வந்து கேள்வி கேட்கணும்னு கேட்காம அதோடைய ரியல் பர்பஸோட கேட்குறீங்க. ஸோ ரியலி ஐ அப்ரிஷியேட் திஸ் டீம். வெரி குட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நான்